பத்மா மாதாஜி நாளைக்கு எல்லா கிளாஸுமே உண்டா? நாளைக்கு இந்த போடுவாங்க மாதாஜி. இருக்கு மாதாஜி நாளைக்கு. நாளைக்கு இவர் சைத்தன்ய மகாபிரபுனுடைய அவதாரம் தினம் இல்லையா? நம்ம இஸ்கான் எல்லா இஸ்கான்லயும் நடக்குது, அதை கொண்டாடுறாங்க. நம்ம மேங்களூர் இஸ்கான்லயும் 5 மணில இருந்து ப்ரோக்ராம் இருக்கு மாதாஜி. அதனால எப்படின்னு தெரியல. ஆனா நம்ம கிளாஸ் 3 மணிக்கு தானே நம்ம முடிச்சிடலாம். ஹரே கிருஷ்ணா. நாளைக்கு 17வது சாப்டர் முக்கியமானது. எல்லாரும் சீக்கிரம் வந்துருங்க. 2:30க்கே வந்துருங்க மாதாஜி. சிஸ்டாஸ்டர்லாம் பாட வேண்டியது இருக்கு. நாளைக்கு முக்கியமான நாள் இல்லையா? கண்டிப்பா. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. மாதாஜி லைவ் போட்டாங்க, நீங்க சிக்ஷாஷ்டகம் ஸ்டார்ட் பண்றீங்களா மாதாஜி? டிவோட்டிஸும் வந்துட்டாங்க, கொஞ்சம் பேரு ஜாயின் ஆயிடுவாங்க. ஓகே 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 மாதாஜி. ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா. இந்த வாரம் கேக்குதா பத்மா மாதாஜி? கேக்குதா மாதாஜி? ஹரே கிருஷ்ணா. கேக்குது மாதாஜி, கேக்குது. அந்த இது நான் ஹோஸ்ட்ல தானே இருக்கேன். ஆமா, நீங்க ஹோஸ்ட்ல தான் இருக்கீங்க. என்ன ஹோஸ்ட் பண்ணிருக்காங்க, நான் உங்களை ஹோஸ்ட் பண்ணிரவா? இல்ல இல்ல இருக்கட்டும், அப்படியே இருக்கட்டும். ஓகே மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. சிஸ்டர் பாடிட்டு அடுத்து போவோமா? வரைக்கும் பாடுங்க மாதாஜி, பாடுங்க. நீங்க நான் சொல்ல சொல்றீங்களா? ஓகேயா? ஓகே மாதாஜி, சொல்றோம். நீங்க சொல்லுங்க, நாங்க ரிப்பீட் பண்றோம். ஓகே. மீனிங் நாளைக்கு படிப்போம் மாதாஜி, ஏன்னா டைம் ஆயிடும். ஓகே ஓகே மாதாஜி. ஏன்னா டைம் இப்பவே 3 மணி ஆச்சு. சேதோ தர்ப்பண மார்ஜனம் சொல்லுங்க. பவமகாதாவாக்னி நிர்வாபணம் கைரவ சந்திரிகா விதரணம் வித்யாவது ஜீவனம் ஆனந்தாம்புதிவர்தனம் பிரதிபதம் மாதாஜி சொல்ல சரி. சர்வாத்மஸ்னவனம் பரம் விஜயதே ஸ்ரீகிருஷ்ண சங்கீர்த்தனம் நாம் நாமகாரி பகுதா நிஜ சர்வசக்தி தத்ரார்பிதா நியமித ஸ்மரணேன காலः ஏதாத்ருஷி தவ கிருபா பகவன் மமாபி
दुर्दैवमेतृषं विहाजनिनानुरागः हरे कृष्ण त्रिनाथबी सुनी सेन சொல்லுங்க மாதாஜி तरोरवि सहिष्णुना अमानिनामानदेन कीर्तन्य सदा हरिः नदनं न जनं न सुन्दरी कविदां वा जगति सकामये मम जन्मनि जन्मनीश्वरे மாதாஜி நாளைக்கு ரவி மாதாஜி புஷ்பா மாதாஜி சொல்லுவாங்க, அப்புறம் நம்ம ரிப்பீட் பண்ணலாம் இந்த மாதாஜி. ஓகேவா? நாளைக்கு உங்கள யாராவது நான் பாட சொல்வேன், பாடுங்க. இன்னைக்கு கொஞ்சம் கேளுங்க, என்னவா? சரிங்களா? ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஏன்னா எல்லாரும் தெரிஞ்சுக்கிறோம்ல, அதுக்காக சொல்றேன். மம ஜன்மனி ஜன்மனீஸ்வரே மம ஜன்மனி जन्मनीश्वरे பவதாத் பக்திர் அகைதுகி த்வயி பவதா அடுத்தது அடுத்தது போடுங்க மாதாஜி, அடுத்தது போடுங்க. அஞ்சாவது அயி நந்த தனுஜ கிங்கரம் நல்லா என்ஜாய் பண்ணி பாடுங்க இந்த படங்கள்லாம் பார்த்துக்கிட்டு. பதிதமாம் விஷமே பவாபுதௌ கிருபயா தவ பாத பங்கஜ ஸ்திததூலி சத்ருஷம் விசிந்தய நயனம் கலதஸ்ருதாரயா வதனம் கத்கத ருத்தயா கிரா புலகை விசிதம் வபுகதா தவநாம கிரகணே பவிஷ்யதி அடுத்து யுகாயிதம் நிமேஷேன சசுஷா பிராவருஷாயிதம் சூர்யாயிதம் ஜகத் சர்வம் கோவிந்த விரகேன மே ஆசிஸ்ய வா பாதரதாம் பினஷ்டு மாம் அதர்சனான் மர்மகதாம் கரோது வா யதா ததா வா விதகாது கலம்படோ மத் பிராணநாதஸ்து ச ஏவ நாபரஹ ஹரே கிருஷ்ண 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 ஹரே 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 ராம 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 ஹரே ஹரே
ஹரே Hare Krishna, Hare Krishna, Krishna Krishna, Hare Hare, ஹரே Hare Rama, Hare Rama, Rama Rama, Hare Hare. ஹரே ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. நாளைக்கு மாதாஜி பத்மா மாதாஜி நம்ம இதுல போட்டுருவாங்க. நீங்க எல்லாரும் இத படிச்சு பாருங்க. வீட்டுல படிச்சுட்டு மீனிங்கோட படிங்க. நாளைக்கு நம்ம மீனிங் கிளாஸ்லயே கூட படிக்கலாம். ஓகேயா? இன்னைக்கு Hare டைம் Krishna. வந்து நம்ம ஆரம்பிச்சிடலாமா? ஹரே கிருஷ்ணா. Pranams Mataji, Hare Krishna. ஹரே கிருஷ்ண மாதாஜி. பிரணாம் மாதாஜி. ஆல் ஆர் வெல்கம். உங்களையெல்லாம் பார்க்கணும்னு எனக்கு ஆசையா இருக்கு. நாளைக்கு எல்லாருமே அதாவது வீடியோல வாங்க. உங்களை பார்க்கணும், சந்தோஷப்படணும். Okay, ஓகேயா? Mataji. Okay, Mataji. எல்லாரையும் பார்த்து நம்ம டைம்ல இருந்தா இன்ட்ரோடியூஸ் பண்ணிக்கிறோம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. பத்மா மாதாஜி ஆரம்பிச்சிடலாம். டைம் ஓகே மாதாஜி. जय राधा. ओम नमो भगवते वासुदेवाय. ओम नमो भगवते वासुदेवाय. ओम नमो भगवते वासुदेवाय. जय राधा माधवा कुंज बिहारी. जय राधा माधवा कुंज बिहारी. जय गोविंद वल्लभा गिरिवरदारी. जय गोविंद वल्लभा गिरिवरदारी. यशोदनंदन व्रजजन रंजन. यशोदनंदन व्रजजन रंजन. यमुना धीरा वनचारी. यमुना धीरा वनचारी. जय राधा माधवा कुंज बिहारी. जय राधा माधवा कुंज बिहारी. हरे कृष्ण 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 हरे हरे. हरे राम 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 हरे हरे. हरे कृष्ण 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 हरे हरे. हरे राम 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 हरे हरे. हरे कृष्णा माताजी. हरे कृष्णा प्रभुजी. ஸ்ரீ ஸ்ரீ ராதா கோவிந்தரை வணங்கி எல்லாம் வல்ல பரம்பொரு பகவான் கிருஷ்ணரையும் பிரார்த்தித்து நம்ம நல்லபடியாக இந்த 16வது அத்தியாயத்தினுடைய மீதி பகுதியை படிப்போம். நாளைக்கு சைத்தன்யனுடைய அவதார தினத்தை கொண்டாடுவோம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. அந்த 7க்கு அடுத்து அந்த கதையில இருந்து ஆரம்பிப்போம். ஏன்னா டைம் இல்லை. ஓகே, அதுக்கு முந்தினத்தை காட்டுங்க ஸ்லைடு மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. இந்த அத்தியாயத்தினுடைய உண்மையான கதை பற்றி படிக்க போறோம். 16 அத்தியாயத்துல நம்ம என்ன படிச்சோம் நேத்து? எல்லாருக்கும் ஞாபகம் இருக்குன்னு நினைக்கிறேன். தெய்வீகமான குணங்கள் என்ன, அசுரத்தனமான குணங்கள் என்னன்னு பார்த்தோம் இல்லையா? அசுரர்கள் எத்தகைய இயல்பு உடையவர்கள்னு பார்த்தோம். அதுல 10 வரைக்கும் தான் பார்த்தோம். மீதி பகுதி நம்ம பார்க்கணும். அடுத்து இந்த தெய்வீக அசுர குணங்கள்ல எந்த குணத்தை நாம் தேர்ந்தெடுப்பது? அசுர குணங்களை தேர்ந்தெடுத்தா அசுர குணம் உள்ளவங்க எங்க போவாங்க, தெய்வீகமானவங்க எங்க போவாங்க அப்படிங்கிறத பற்றி ஒரு சின்ன கதை மாதாஜி அதை எடுங்க. இந்த அத்தியாயத்தினுடைய ஒரு அதை நம்ம புரிஞ்சுக்கிட்டோம். இந்த 2 சகோதரிகளுடைய கதையை நம்ம இப்ப பார்ப்போம். இதுல ஹரே ஏதாச்சும் யார் பேசுறீங்க? மியூட் பண்ணுங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. மியூட் பண்ணியாச்சு மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஓகே, இந்த 2 சகோதரிகள் பேரு திதி அதிதி. அதிதி திதி 2 பேர். அடுத்தது எடுங்க மாதாஜி. மடமடன் தோணுது. இந்த திதி அதாவது அசுர குணம் உள்ளவ, அதிதி தெய்வீகமான குணங்கள். என்னென்ன குணங்கள்னு பார்ப்போம். பத்மா மாதாஜி கொஞ்சம் வேகமா அடுத்த ஸ்லைடு. அதிதி திதி 2 பேருமே கஷ்யப்ப முனிவருடைய மனைவிகள். இவங்க தட்சன், நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க, சிவபெருமானுடைய மனைவி பார்வதியினுடைய அப்பா. தட்சனுக்கு 13 மகள். அப்ப அந்த 13 பேரையும் இவர் கஷ்யப்பர் மணந்துகிட்டாராம். அதுல அதிதி திதி 2 பேருமே ரொம்ப ஒரு
நல்ல ஒரு சகோதரிகள் தான். ஆனா குணத்துல வேறுபட்டவங்க. அதிதிக்கு வந்து நல்ல பொறுமை, கடமை உணர்வு, தன்னுடைய கணவருக்கு வந்து செய்ய வேண்டிய கடமையெல்லாம் ரொம்ப பொறுப்பா செய்வாங்க. ஆனா திதிக்கு அவ்வளவு பொறுமை கிடையாது. மற்றவங்க மேல பொறாமை தான். ஆகையினால அக்கா வந்து ரொம்ப நல்லா ஒரு ரொம்ப பாசமா இருக்கா கணவன் மேல அப்படிங்கிற ஒரு இதுல மற்ற சகோதரிகள் மேல இவளுக்கு ரொம்ப பொறாமை. அடுத்தது மாட்டாது பொறாமை. அதனால இந்த இவங்க கதையை பற்றி நம்ம பாகவதத்துல தெளிவா படிப்போம். இப்ப கொஞ்சம் வேகமா போயிடுவோம். அடுத்தடுத்து கொண்டு போக மாட்டாது. அவங்க குணங்களை பார்ப்போம் எப்படிப்பட்டவங்க. திதி வந்து அசுர குணம்தான். அவளுக்கு சுயநலம் ரொம்ப. தான் தான் நல்லா இருக்கணும், தன்னுடைய பிள்ளைங்க தான் நல்லா இருக்கணுங்கிறது. கொஞ்சம் கூட பொறுமைங்கிறதே கிடையாது, விட்டு கொடுக்கும் மனப்பான்மையே கிடையாது. ஆனா அதிதி அதுக்கு நேர் எதிர். அவர் வந்து அதிதி வந்து எல்லாரும் நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க. ரொம்ப பொறுமைசாலி, கணவருக்கு நல்ல கடமை உணர்வோடு தொண்டு பண்ணுவாங்க. இவங்களுக்கு பொறாமை ஜாஸ்தி. யாருக்கு? திதிக்கு. அது முந்தின சிலையில காட்டுங்க பாத்துக்கிறது. காமம், ரொம்ப ஆசை அவளுக்கு. அப்புறம் சுயநலத்துக்காகதான் அவ ரொம்ப பாடுபடுவாங்க. தர்மம், சாஸ்திரம் இதெல்லாம் அவளுக்கு ஒரு பொருட்டே இல்லை. அதனால திதி என்ன செய்வான்னா, ஒரு நம்ம காமத்துக்கு பயப்பட்டு நம்ம வற்புறுத்தி கஷ்யப்ப முனிவர்கிட்ட இருந்து நான் வந்து எனக்கு நல்ல குழந்தைகள் வேணும் அப்படின்ட்டு எந்த நேரத்துல கூடக்கூடாதோ அந்த நேரத்துல, அதாவது அந்த பிரம்ம முகூர்த்தம்னு சொல்லுவோம்ல, 4 to 6 அந்த நேரத்துல இது பண்ணதுனாலதான் அவளுக்கு அசுர குழந்தைகள்லாம் பிறந்தாங்க. யாரு? இரணியாட்சன், இரணிய கசிப்பு பற்றி நம்ம நீங்க படிப்பீங்க பாகவத கிளாஸ்ல இருந்தா. அவங்க எல்லாம் அசுர குணம் உள்ளவங்க. அவங்களை எல்லாம் கொண்டவர் பகவான் தான். அதாவது வாமன அவதாரமாக, நரசிம்ம அவதாரமாக வந்து அப்படிங்கிறத டீட்டெயில் எல்லாம் இப்ப சொல்லிட்டு டைம் இருக்காது. அதிதி அடுத்த ஸ்லைடு கொண்டு போக மாட்டாது. அதிதி வந்து இதுக்கு நேர் எதிரி. அடுத்த ஸ்லைடு பார்த்தாது. பாகவதம் வேண்டாம். நம்ம இவர் சுயநலமற்றவங்க, கடமை உணர்ச்சியுடையவங்க, பொறுமையா இருப்பாங்க, சாந்தமா இருப்பாங்க, யாரு மேலையும் பொறாமை இருக்காது, சாஸ்திரங்கள் தர்மத்தை எல்லாம் பின்பற்றக்கூடியவங்க. ஆகையினால இவங்களுக்கு பிறந்த குழந்தைகள்லாம் ரொம்ப தெய்வீகமான குழந்தைகளா இருப்பாங்க. கணவர் சொல்படி கேட்டு அவர் சொன்ன யாகத்தை செஞ்சு பிறந்தவர் தான் வாமனர். வாமன அவதாரம் பகவான் இருப்பார் இல்லையா? வாமனராக அவதரித்து பலி மகாராஜாவுக்கு 3 அடி நிலம் கேட்டு 3 உலகையும் அளந்தவர் அப்படின்னு நம்ம படிச்சிருப்பீங்க. நீங்களும் படிச்சிருப்பீங்க. விரிவாக பின்னாடி படிப்போம். 3 உலகங்களையும் அளக்கிறப்போ 2 உலகத்துக்கு தான் அவருடைய கால் சரியா போயிடும். ரொம்ப குள்ள பிராமணராக வருவாரு. பலி மகாராஜா வந்து தன்னுடைய குரு சுக்கராச்சாரியருடைய சொல்லையும் கேட்காம அவருக்கு சரின்னு சொல்லிடுவாரு. இவர் 3வது அடி எடுக்க இடம் இல்லையா, எங்க வைக்கன்னு கேட்கிறப்ப தலையே கொடுப்பாரு. அது ஆத்ம சமர்ப்பணம். அதனால அவரை வந்து கீழ் உலகத்துக்கு தள்ளி அங்கேயே அரசராக்குனாரு. அவருடைய அரண்மனைக்கு பகவான் வந்து காவலராக இருந்தாரு. ஏன்னா பலி மகாராஜாவுடைய வழி வந்தவர். ஆகையினால அவங்களுக்கு தொண்டு செய்யற அப்படின்னு சொல்லி இருந்ததுனால அது செஞ்சாரு. ஆக இப்படி ஒரு நல்ல குழந்தைகள் தான் அதிதிக்கு கிடைச்சது. ஆனா திதிக்கு வந்து இது மாதிரி இரணியாட்சன், இரணியகசிபு போன்ற அரக்க குணம் உள்ள அவங்கதான். இரணியகசிபு வந்து நரசிம்மராக ஏன் வந்தாரு? பிரகலாதன் வந்து அவ்வளவு கொடுமை பண்ணாரு இல்லையா? அப்போ நீ இந்த தூண்ல இருப்பாரா உன் இறைவன் கேட்ட உடனே தூண்லயே இருப்பாரு, துரும்புலயே இருப்பாரு என்னுடைய இறைவன் அவர் சொன்னதுனால அவரு அந்த தூணை உடைத்து கொண்டு வந்து நரசிம்ம எல்லாம் பாடுறோம்ல, நரசிம்ம ஸ்தோத்திரம் எல்லாம் பாடியிருக்கோம். வந்து அவர் வயிற்றை கிழிச்சி அவரை கொள்வாரு அப்படிங்கிறத பாக்குறோம். ஆக இந்த 2 சகோதரிகளுடைய குணங்கள்ல இருந்து என்ன பாக்குறோம்? நம்ம எப்படிப்பட்ட குணம் உடையவங்களாக இருக்கிறோமோ அதற்கு ஏற்ற ஒரு பலனை வந்து பகவான் நமக்கு கொடுப்பாரு. நல்ல குணம், ஒரு பொறுமையான குணம், எல்லாருக்கும் விட்டு கொடுக்கக்கூடிய குணம், சாந்தமா இப்படி இருந்தா நல்ல குழந்தைகள் பிறப்பாங்க. தெய்வீகமானவங்களுக்கு தெய்வீகமான குழந்தை தான் கிடைக்கும். அசுர குணம் உள்ளவங்களுக்கு அசுரத்தன்மை உள்ள குழந்தைகளோ அசுரத்தன்மையான பலன்கள் தான் அவங்க அடைவாங்கிறது இந்த கதையில இருந்து நம்ம புரிஞ்சுக்கிட்டோம். ஆக அதுக்காக தான் இந்த கதையை நான் சொல்லணும்னு நினைச்சேன். அடுத்தது போக மாட்டாது. ஹரே கிருஷ்ணா மாதாஜி.
சரி. தவ நான் சொன்னேன்ல, தவ வந்து இவங்க வந்து பிரிய தவம் செஞ்சாங்க. அவங்க வந்து புஷ்பன விரதம்னு விரதம் இருந்தாங்க. அதனால இவங்க இந்த திதிக்கு வந்து என்ன குழந்தைகள், மருதுகள் போன்ற அசுர குழந்தைகளும் உங்களுக்கு வாமனர் போன்ற தெய்வீக குழந்தைகள் பிறந்தாங்க. அடுத்து நம்ம சாப்டருக்கு போகலாம். மாதாஜி, வாமனர் பாத்தீங்கல்ல, இது திதியினுடைய குழந்தைகள் 49 மருத்துகள். அடுத்தது சரி. 7வது நம்ம நேத்தே பார்த்தோம். மாதாஜி ஒரே நிமிஷம் மாதாஜி. இந்த வாமனர் வந்து அதிதியோட குழந்தைங்களா? அதிதியினுடைய குழந்தைதான் வாமனர். ஓகேயா? ஓகேங்க இரணியாட்சன் இரணியகசிபு திதியினுடைய மகன்கள். ஓகேயா? ஓகேங்க. தேங்க்யூ மாதாஜி. இரணியகசிபு கொள்றதுக்குதான் நரசிம்மராவு வந்தாரு இல்லையா? ஓகேங்க. இரணியாட்சன் வந்து பூமியையே வந்து கடலுக்குள்ள ஒழிச்சு வச்சிருவாரு. அப்ப அந்த பூமி வெளியே கொண்டு வர்றதுக்காக அவர் வந்து என்ன செஞ்சாருன்னா, பன்றியாக போய் அதை வந்து தூக்கிட்டு வந்தாரு. அப்போ இரணியாட்சனையும் கொண்டாரு. ஓகேயா? ஓகேங்க மாதாஜி. தேங்க்யூ. வேற ஏதாவது சந்தேகம் இருக்கா இந்த கதையில? எதுக்காக இதை எடுத்தேன்னா, இந்த குணத்தினுடைய 2 குணங்களுடைய வேறுபாடு. அதனால இப்ப வந்து நம்ம ஆரஞ்சு வந்து பிழிஞ்சா ஆரஞ்சு ஜூஸ் தான் கிடைக்கும், மாம்பழத்தை பிழிஞ்சா இனிப்பான ஜூஸ் தான் கிடைக்கும் இல்லையா? ஆகையினால என்ன அந்த குணத்துக்கு தகுந்தபடிதான் பலனும் வாழ்க்கையும் அமையும் அப்படிங்கிறது ஒரு சித்தரிக்கக்கூடிய ஒரு கதை. ஹரே கிருஷ்ணா. அடுத்தது 11க்கு போகலாமா? 10 வரைக்கும் நேற்று படிச்சோம். யாரு அசுரர்களுடைய இயல்புகள் எப்படி இருக்கு அப்படிங்கிறத பற்றி பார்த்தோம். இப்ப 11வது யாரு வாசிக்கிறீங்க? ஹரே கிருஷ்ணா. இருந்து போலாம் மாதாஜி. உஷாமூர்த்தி மாதாஜி படிங்க மாதாஜி. அடுத்தது உமாபதி பிரபுஜி படிங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. மாதாஜி நீங்க ஸ்லோகம் சொல்லி தரீங்களா, நானே படிக்கட்டா மாதாஜி? படிக்க தெரியுதுன்னா படிங்க மாதாஜி, இல்லன்னா டிரான்ஸ்லேஷன் மட்டும் வாசிச்சிருங்க. இல்ல சொல்லு. சிந்தாம் அபரிமேயாம் ச சொல்லுங்க. சிந்தாம் அபரிமேயாம் ச பிரவாயாத்தாமுபாசிதா பிரளயாந்துபாசிதா காமோபபோக பரமா காமோபபோக பரமா ஏதாவத்யிதி நிச்சிதாக ஏதாவத்யிதி நிச்சிதாக ஆசா பாஷாஸ்ரதைர்பக்தா ஆஷா பாஷா சதைர்பக்தாः காமக்ரோத பராயணா காமக்ரோதபராயணாः ஏஹந்தே காம்போகார்த்தம் ஈஹந்தே காமபோகார்த்தம் அந்யாயேனார்த்த சஞ்சயான். ஹரே கிருஷ்ணா. அந்யாயேனார்த்த சஞ்சயான். வெரி குட். அழகா சொல்றீங்க, சொல்லிருங்க. மனித நாகரிகத்தின் முக்கிய தேவை புலன்களை திருப்தி செய்வதே என்று அவர்கள் நம்புகின்றனர். இவ்வாறாக வாழ்வின் இறுதியுள்ளவரை அவர்களது கவலைகள் அளக்க முடியாதவை. ஆசைகள் என்னும் நூற்றுக்கணக்கான கயிறுகளால் பந்தப்படுத்தப்பட்டு காமத்திலும் கோபத்திலும் மூழ்கி அவர்கள் புலனுணர்ச்சிக்காக அநியாயமான வழிகளில் செல்வத்தை சேகரிக்கின்றனர். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. இதுல என்ன இருக்குன்னா, மனித நாகரிகத்துல முக்கியமான தேவை என்னன்னா பலன்களே திருப்தி செய்யறதா. இப்ப நம்ம நாகரிக வாழ்க்கைன்னு சொல்லி வாழ்ந்துட்டு இருக்கோம் இல்லையா? புலர் இன்பத்துக்காக ஃபாஸ்ட் ஃபுட்டு சாப்பிடுறது, அதுதான் டேஸ்டா இருக்குன்ட்டு அதுதானே விரும்புறாங்க இல்லையா? காமத்துக்கு உட்படுறது. இதுல பாக்குறோம். இதுல இருக்குல்ல, அதாவது தன்னுடைய அருமையான மனைவியை வீட்டுல வச்சுக்கிட்டு வேற பெண்களுடைய உறவை நாடி போறாங்க. இதெல்லாம் காம இச்சையினால் இல்லையா? அடுத்து வந்து நல்ல செல்வம் இருக்கு, இன்னும் இதுக்கு மேல செல்வம் சேர்க்கணும்ட்டு கேம்பிளிங்னா என்ன? கேம்பிளிங்னா என்ன மாதாஜி? சூதாட்டம் இல்லையா? அவ்வளவு செல்வமும் அவ்வளவு சொத்து சுகம் மனைவி மக்கள் இருந்தாலும் கூட அத்தனை இன்பத்தை அனுபவிச்சாலும் அவங்களுக்கு வந்து என்ன கிடையாது, திருப்தி இல்ல, தூக்கம் வரல. இன்டாக்சிகேஷன்னா என்ன? இன்டாக்சிகேஷன்னா என்ன மாதாஜி? போதை பொருள் பயன்படுத்துதல். போதை பொருள் தேவையா? நேரமா மயக்கத்திலேயே இருப்பாங்க இல்லையா? அதுக்காக
தவறான வழியில போவாங்க. அடுத்து மீட் ஈட்டிங். பகவான் வந்து நல்ல காய்கறி பழங்கள் எல்லாம் சைவ உணவு கொடுத்துருக்காரு. அதை சாப்பிட்டு திருப்தியா இருக்கலாம். அதை விட்டுட்டு என்ன செய்யறாங்க, மாமிசத்தை நாடி போறாங்க, உடலை கெடுத்துக்கிறாங்க. மருத்துவரை நாடி போய் நிறைய ஒரு டாக்டருக்கு தான் அவங்க கொடுக்குறாப்புல இருக்கு. ஆக இப்படி புலன்களை திருப்தி செய்யறத அவங்க செஞ்சு வாழ்றதுதான் வாழ்க்கை. அப்படி அதான் நாகரிகமான வாழ்க்கை அப்படின்னு நினைக்கிறாங்க. என்ன எப்படிப்பட்ட வாழ்க்கையை வந்து சரி அனுபவிச்சுட்டு அப்புறமா அதை விடுறாங்களா 50 வயசுக்கு பிறகாது? அதுவும் கிடையாது. என்ன செய்யறாங்க, இறுதி வரை இதே இதுதான். அப்படி அதையே வந்து அதே மாதிரி வாழ்க்கை வாழ்ந்தா என்ன ஆகும்? கடைசியில நோய் தான் வரும். நோய் வந்தா என்ன வரும்? துன்பம் தான், கவலை தான் இல்லையா? பணம் செலவாகும். அதனால கவலைகள் வந்து அடக்க முடியாதவையாக இருக்கு. அப்போ இந்த ஆசைகள் வந்து ஆசைகள்னாலதான் வரக்கூடியதா இவ்வளவு புலனின்பங்கிறது. அந்த ஆசைகளை வந்து நூற்றுக்கணக்கான கயிறுகளால் பந்தப்பட்டிருக்காங்கன்னா, கயிறு யாரும் கட்டி வைக்கல. அந்த ஆசையினால அவங்க வந்து பந்தப்பட்டிருக்காங்க இந்த குணங்களில். ஓகேயா? அப்போ அந்த ஆசை வந்து நிறைவேறலைன்னு வச்சுக்கோங்க. அந்த ஆசையில இப்ப குடிக்கிறதுனால வந்து அவங்க வந்து நிம்மதியா இருக்க முடியலைன்னு வச்சுக்கோங்க. அடுத்து இன்னொரு தவறு செய்வாங்க. ஆக இப்படி என்ன செய்யறாங்க, தங்களுடைய ஆசை நிறைவேறல, நாங்க நிம்மதியே கிடைக்கல, திருப்தியே இல்லை அப்படின்னா என்ன செய்யறாங்க, கோபம் வருது வாழ்க்கை மேல. ஐயோ இப்படி இவ்வளவு படம் இருக்கு, இவ்வளவு செல்வம் இருக்கு, இப்படி சாப்பிடுறோம் ஆனாலும் திருப்தி இல்லையே அப்படின்ட்டு கோபம் வருது இல்லையா? அந்த கோபத்துல இருந்து அந்த ரொம்ப இன்னும் மேலும் மேலும் தவறுகளை செஞ்சு நிறைய பணம் சேர்த்தா நம்ம ஜாலியா பங்களாவுல இருக்கலாம், இன்னும் வந்து நல்லா அனுபவிக்கலாம்னு சொல்லி அநியாயமான வழிகள் எல்லாம் பணத்தை வந்து சேகரிக்கிறாங்க. அப்படி சேகரிச்சு 7-8 தலைமுறைக்கு தேவையான பணத்தை வைக்கிறதுனால அவங்களுக்கு நன்மையா? பணத்தை வீட்டுல வச்சா அது எங்க வைக்கிறதுன்னு கூட அவங்களுக்கு தெரியல. பாத்ரூம்ல, லெட்ரின்ல, என்ன சிங்க்ல எல்லாத்துலயும் பதுக்கி வைக்கிறாங்க. எப்போவாவது ரெய்டு வந்து அதை தூக்கிட்டு போறாங்க. அதனால கவலைகள் தானே. இது மாதிரி எந்த ஒரு நிம்மதியுமே இல்லாம இருக்காங்க. யாருக்கு நிம்மதி இல்ல? எந்த குணம் உள்ளவங்களுக்கு? ஹரே கிருஷ்ணா. யாருக்கு மாதாஜி? யாரை பற்றி படிச்சுட்டு இருக்கோம் இப்போ? ஹரே கிருஷ்ணா மாதாஜி சொல்லுங்க. ரஜோ குணம் உள்ளவருக்கு மாதாஜி. அதாவது அசுர குணம் உள்ளவங்க. ரஜோ குணம் உள்ளவங்க என்ன குணம் உள்ளவங்க? அசுர குணம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. புரியுதா மாதாஜி? சரியா? புரியுது மாதாஜி, ரொம்ப விளக்கமா தான் சொல்றீங்க. இன்றைய நாகரிக வந்து அப்படிதான் இருக்கு. புலனின்பத்தை திருப்தி செய்யறதான் இருக்கு. ஆனாலும் திருப்தி அடையாத ஒரு வாழ்க்கையை வாழ்ந்து கஷ்டத்துலதான் உழல்றாங்க அப்படிங்கிறத பார்க்கணும். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. அடுத்தது வாசிங்க யாராவது. அடுத்தது அணுகுமுறை. இவங்களுடைய அணுகுமுறை எப்படி இருக்கு? புலனுகர்ச்சி தான், காம போகா, அதுதான் அவங்களுடைய அணுகுமுறை. எதுல ஈடுபடுறாங்க? ஆசைகள்ங்கிற கயிறுகளால பந்தப்படுத்தப்படுறாங்க. ஆசா பாஷானா என்ன அர்த்தம்னா, நூற்றுக்கணக்கான கயிறுகளால் ஆசைகளால் பந்தப்படுத்தப்படுறது. அதனால அநியாயமான வழியில செல்வத்தை சேர்க்கிறாங்க. இதெல்லாம் அசுரர்களுடைய அணுகுமுறையும் ஈடுபாடுகளும். அங்க கேட்டா உங்களுக்கு தெரியணும், அவருடைய அணுகுமுறை வந்து அவர்களுடைய இறுதி இலக்கு புலனுகர்ச்சியை திருப்திப்படுத்துறது. ஆனா திருப்தி அடையாது. அதனால ஆசை வந்து மேலும் மேலும் அதிகமாகி அதனால அநியாயமான வழியில வந்து அவங்க செல்வம் சேர்க்கறதுல ஈடுபடுறாங்க. இது வந்து ரொம்ப படிச்சுக்கோங்க. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. அடுத்த ஸ்லைடு மாதாஜி. அடுத்தது ஒரு பதவியில இருந்தா சரி இருக்கிறதுல போதும் அப்படிங்கிற ஒரு திருப்தி இருக்காது. மேல மேல இன்னும் பதவி உயர்வு வரணும், இன்னும் அதிக சம்பளம் பெறணும். அதனால நம்ம விருந்து, ஹோட்டல்ல போய் ஃப்ரெண்ட்ஸோட விருந்துக்கு போறது, திரைப்படங்கள் பாக்குறது, உல்லாசமா பயணங்களை எங்கேயாவது நல்ல ஜாலியா இருக்கக்கூடிய இடங்களுக்கு போய், ஊட்டி கொடைக்கானல் அது மாதிரி இடங்களுக்கு போய் என்ஜாய் பண்றது. என்ன இன்னும் படம் வந்து ஏன்னா இருக்கிற படம் சேர்த்து வச்ச படத்தை எல்லாம் ரெயில்ல போயிட்டா இன்னும் வந்து அவங்களுக்கு படம் தேவையா இருக்கும் இல்லையா? அப்போ ரொம்ப இன்னும் படம் சேர்க்கறதுக்கு வந்து ரொம்ப கடினமாக அவங்க ஈடுபட வேண்டியது இருக்கு இல்லையா? ஆகையினால அவங்களுக்கு பகவானை பற்றி நினைக்க நேரம் இருக்கா? ஒரு நேரமும் இல்லை இல்லையா? ஏன்னா இதே ஒரு ஆசையிலையோ படம் சேர்க்கறதுலயோ இருக்காங்க.
அதனால மரணம் தவிர்க்க முடியாதது, அது அனைத்தையும் எடுத்துவிடும். ஆக அவங்க உடல் நலம் எல்லாம் பாதிக்கப்படுறது கட்டாயம். எல்லாருமே ஒரு நாள் போறவங்க தான். அதான் இவங்க நினைக்கிறாங்க நம்ம இவ்வளவு சொத்து சேர்த்து நான் தான் இதுக்கு எல்லாத்துக்கும் ராஜா எஜமானன் அப்படிங்கிற அகங்காரத்தோடு இருக்காங்கல்ல. இந்த சொத்து கூடவா வருது, எல்லாத்தையும் விட்டுட்டுதான் போக போறாங்க இல்லையா? இப்ப நம்ம படிக்கக்கூடிய இந்த ஆன்மீக கருத்து தான் நம்ம கூட வரக்கூடிய ஒரு சொத்து. அது தெரியாம அவங்க என்ன செய்யறாங்க, இந்த மரணம்ங்கிறது இல்லாத மாதிரி எல்லாரும் மரணத்தை பாக்குறப்ப கூட தனக்கும் அது மாதிரி ஒரு நாள் வருங்கிற எண்ணம் அவங்களுக்கு வரவே வராது. ஏதோ தான் எப்பவுமே நிலையா இந்த உலகத்திலேயே இருக்க போறது மாதிரி நினைச்சிட்டு இருப்பாங்க. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. அடுத்தது அடுத்த ஸ்லைடு. ஒவ்வொரு ஸ்லோகமும் ஒவ்வொருத்தவங்க வாசிங்க. உமாபதி பிரபுஜி வாசிங்க பிரபுஜி. புக் இருந்ததுன்னா புக் வச்சுக்கோங்க, சில சமயம் இதுல மிஸ்டேக்ஸ் இருந்தாலும். ஏன்னா இதுல கொஞ்சம் சரியா தெரியல, அதனால புக் வச்சு கூட வாசிங்க. வாசிங்க பிரபுஜி. சப்தமிமாம் பிரஸ்ப்யோ மனுக்ரம் இதமஷ். ஒரு நிமிஷம் பிரபுஜி, மாதாஜி நீங்க சொல்லுங்க, அவங்க ரிப்பீட் பண்ணுவாங்க. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி, நான் சொல்லட்டா பிரபு? ஒரு நிமிஷம். இத மத்தியமயா சப்த. இதம் மத்தியமா சப்த. சப்த இல்ல லப்தம், நானும் தப்பா வச்சேன். இதம் மத்தியமயா லப்தம். இத மத்தியமா லப்தம். இமம் பிராப்சசே மனோரதம். இமம் பிராப்ஸ்யதே மனோரதம். இதம் அஸ்தி இதமபிமே. இதமஸ்தி மபி. அபிமே மபிமே. பவிஷ்யதி புனர்தனம். பவிஷ்யதி புனர்நதம். தனம் தனம் தனம். இதம் அத்தியமயா லப்தம். இமம் பிராப்யசே மனோரதம். இதம் அஸ்தி இதமபிமே பவிஷ்யதி புனர்தனம். அப்படி வாசிங்க. ஓகேயா? சதபிமம் பிரஸ்ப்யோ மனோரதம். இதமஸ்திதமபிமே பவிஷ்யதி புனர்நதம். வெரி குட். அசுரத்தன்மையுடன் என்கிறவன் இன்று என்னிடம் இவ்வளவு சொத்து உள்ளது, எனது திட்டங்களின்படி நான் நிறைய லாபம் அடைய போகின்றேன், தற்போது இவ்வளவு என்னுடையதாக இருக்கின்றது, எதிர்காலத்தில் இதுபோல் இது மேன்மேலும் பெருகும். அவன் என்னுடைய எதிரி, அவனை நான் கொன்றுவிட்டேன், என்னுடைய மற்ற எதிரிகளும் கொல்லப்படுவர். நானே எல்லாவற்றின் இறைவன், நானே அனுபவிப்பவன், நானே பக்குவமானவனும் பலமுடையவனும் மகிழ்ச்சியானவனும் ஆவேன். செல்வாக்கு மிக்க உறவினர்களால் குழப்பப்பட்ட மிக பெரிய செல்வத்து நானே. என்னை போன்று சக்தியுடையவனும் மகிழ்பவனும் வேறு யாரும் இல்லை. நான் யாகங்கள் செய்வேன், தானங்கள் கொடுப்பேன், இவ்வாறு இன்பமாக இருப்பேன். இவ்விதமாக அத்தகு மக்கள் அறியாமையினால் மயக்கப்பட்டுள்ளனர். ஹரே கிருஷ்ணா. பொருளுரை வாசிட்டீங்க, பரவாயில்ல. அடுத்த 2 ஸ்லோகம் இருக்கு, அதை நான் வாசிச்சு முடிச்சிடுறேன், நம்ம பார்க்கலாம். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. அசௌ மயா கத சத்ரு அனிஷ்யே சாபரானபி. ஈஸ்வரோகம் அகம் போகி சித்தோகம் பலவான் சுகி. ஆட்யோ பீஜனவான் அஸ்மி புண்யோஸ்தி சத்ருஷோ மயா. யக்ஷே தாஸ்யாமி மோதிஷ்ய இத்யஞான விமோகிதாக. இதுல ரொம்ப பொடியா இருக்கிறதுனால உங்களுக்கு சிரமமா இருக்கு. சரி, அசுரத்தன்மையுடையவனுடைய ஒரு செயல் எப்படி இருக்குன்னு இதுல பாக்குறோம். நல்லா பாருங்க. அவருடைய செயலை பற்றி தான் இந்த 3 ஸ்லோகத்துல சொல்லியிருக்காங்க. அவங்கிட்ட என்ன நிறைய சொத்து இருக்கு. அவன் என்ன நினைக்கிறான்னா, என்கிட்ட இவ்வளவு சொத்து இருக்கு, 7 தலைமுறைக்கு அது பயன்படும். என்ன, இந்த நானும் நிறைய திட்டம் எல்லாம் போட்டிருக்கேன், இன்னும் நிறைய செல்வம் சேர்க்கணும்ட்டு நிறைய வியாபாரத்துல
எல்லா கொள்ளையடிச்சு நிறைய செல்வம் சேர்க்கணும்ட்டு திட்டம் போட்டிருக்கேன். அந்த திட்டங்கள் படி எனக்கு ரொம்ப லாபம் கிடைக்கும். இப்ப என்னுடையதாக இந்த சொத்துக்கள்லாம் இருக்கு. எதிர்காலத்துல இந்த சொத்தெல்லாம் இன்னும் மேல மேல பெருகும். என்னுடைய வாரிசுகளுக்கு நிறைய சொத்துக்களை சேர்ப்பேன் அப்படிங்கிறாரு. எனக்கு எதிரி யாருமே இப்ப இல்லை. ஏன் இல்லைன்னா, எனக்கு எதிரியாக இருந்த இருந்து என்னை மிஞ்சணும்னு நினைச்சவங்களை எல்லாம் என்னுடைய எதிரியாக கருதி நான் என்ன செஞ்சுட்டேன், கொன்னுட்டேன் அப்படிங்கிறாரு. அப்படிதான் நடக்குது இப்ப உலகத்துல. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. அசுர குணம் உள்ளவங்க நிறைய இந்த கலியுகத்துல இருக்காங்க. அப்போ என்னுடைய மற்ற எதிரிகளும் கொல்லப்படுவார். சரி, நிறைய பேரை கொன்னுட்டேன்னு சொல்றீங்க, இதையாவது விடக்கூடாதா? இனி வரக்கூடிய இனி யாரெல்லாம் எனக்கு போட்டியா வர்றாங்களோ அவங்களும் என்னுடைய எதிரிகள் தான். அவங்களும் என்னால கொல்லப்படுவாங்க அப்படிங்கிறது. என்ன கொடூரமான எண்ணம் அந்த ராட்சசனுக்கு. என்னுடைய மற்ற எதிரிகளும் கொல்லப்படுவார். கொண்டுட்டு இவன் தான் இறைவனா, நானே எல்லாவற்றையும் இறைவன், எஜமானன். ஏன்னா பகவான் இருக்காருங்கிற நம்பிக்கையே இவனுக்கு இல்லையே. இப்ப பகவானையே அவன் நினைச்சா ஏன் இவ்வளவு தப்பெல்லாம் செய்யறான்? அத்தகைய எண்ணம் இல்லாததுனாலதான் இவ்வளவு தவறுகள் நடக்குது. அப்போ தான் தான் எஜமானன், தான் தான் இறைவன் நினைக்கிறான் இல்லையா? 2ஆம் உலக போர்ல அந்த ஹிட்லரை வந்து தெய்வமா வழிபட்டாங்களாம். அப்படி ஒரு இது பண்ணவர். நானே அனுபவிப்பவன், நான் அத்தனை சொத்தையும் நான் தான் அனுபவிக்க போறேன் அப்படிங்கிறான். நானே பக்குவமானவன், ரொம்ப பக்குவமானவன். அதாவது செல்வத்தை கொள்ளையடிச்சு சேர்க்கறதுல பக்குவமானவன். எனக்கு பலமுடையவன், எனக்கு அவ்வளவு பலம் இருக்கு. நான் அத்தனை பேரை கொண்டுட்டேன் இல்லையா? பலம் இல்லைன்னா கொல்ல முடியுமா? பலம் இல்லைன்னா செல்வம் சேர்க்க முடியுமா? அதனால பலமுடையவன் சொல்றா. நான் மகிழ்ச்சியானவனும் ஆவேன். ஆக இந்த செல்வத்தினால செல்வத்தை தான் சாப்பிடுவானோ என்னவோ தெரியல, அதை வச்சு மகிழ்ச்சியானவனா. ஆனா அந்த செல்வத்தை அனுபவிக்க முடியாத செல்வந்தர்களை நம்ம பாக்குறோம் இல்லையா? பிபி, அப்புறம் சுகரு, இதனால வந்து நல்லா சாப்பிட முடியாமதவங்களும் இருக்காங்க. ஆனா அவனுடைய எண்ணத்தை பாருங்க. ராஜச குணம் உங்களை பற்றி தான் நம்ம பேசுறோம், எல்லாரையும் பற்றி பேசல. செல்வாக்கு மிக்க உறவினர்களால் சூழப்பட்ட மிகப்பெரிய செல்வந்தன் நானே அப்படிங்கிறாங்க. உறவினர்கள் வந்து பணம் இருந்தா தான் உறவினர்கள் இல்லையா? இப்ப நம்ம எல்லாம் வந்து எதனால சேர்ந்திருக்கோம்? நம்ம எல்லாம் வந்து பகவானை பற்றி தெரிஞ்சுக்கிறோம்ங்கிறதுல நம்ம ஒருத்தர் பார்த்தது கூட இல்லை. அதனால உறவினர்களாக இருக்கோம். இருக்கமா இல்லையா பிரபுஜி, மாதாஜி? இருக்கோம் மாதாஜி. யாரையாவது பார்த்திருக்கமா? ஆனாலும் அவ்வளவு அன்பு இல்லையா? இப்ப எங்கேயாவது நம்ம பார்த்துட்டோம்னா, ஏதாவது பேசிட்டோம்னா அவ்வளவு இந்த அன்பு வந்து உறவினர்கள் கிட்ட கிடைக்குமா? என்னை பொறுத்தளவு கிடைக்காதுன்னு நினைக்கிறேன். நீங்க என்ன நினைக்கிறீங்க? ஹரே கிருஷ்ணா. அதனால இவன் என்ன செய்யறா, பணம் இருக்கிறதுனால எல்லா செல்வந்தர்கள் இவங்கிட்ட வருவாங்கல்ல, எல்லாத்துக்கும் பொண்ணு கொடுக்க, பொண்ணு எடுக்க எல்லாம் வருவாங்க. அதனால நான் தான் மிகப்பெரிய செல்வந்தன், நான் தான். என்னை போல சக்திமானும் கிடையாது, என்னை போல செல்வந்தனும் கிடையாது, என்னை போல மகிழ்ச்சியுடையவனோ வேற யாரும் இல்லை அப்படின்னு அகந்தையில இருப்பான். நான் வந்து யாகங்கள் செய்வேன், தானங்கள்லாம் கொடுப்பேன், ஆனா பகவானை பற்றி நினைக்க மாட்டேன். என்னுடைய தற்பெருமைக்காக செய்வேன் யாகங்கள். நான் இன்னும் செல்வம் சேர்க்கணுங்கிறதுக்காக லட்சுமி பூஜை இதெல்லாம் செய்வேன். மற்றவங்களுக்கு தானம் கொடுக்குறேன்னா அது உலகத்துக்கு பறைசாட்டுறேன், என்கிட்ட இவ்வளவு பணம் இருக்குங்கிறத சொல்றதுக்கு, காட்டி கொள்றதுக்காக. இப்படிதான் அவனுக்கு இன்பம் கிடைக்குதுன்னு சொல்றான். இத்தகைய மக்கள் வந்து அசுர குணமுடையவங்க. அவங்க மாயைக்கு உட்பட்டு இருக்காங்க. மாயைனா என்ன? அறியாமை. ஆக அறியாமையினால, மாயையினால மயக்கப்பட்டு இருக்காங்க. அவங்களுக்கு ஞானமே கிடையாது, பகவானை பற்றிய அறிவே கிடையாது அப்படிங்கிறத பார்க்க. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. அடுத்தது மாதாஜி, அசுரத்தன்மை உடையவர்களுடைய எண்ணம் இப்பதான் அழகா பார்த்துட்டோம். என்கிட்ட இவ்வளவு சொத்து இருக்கு, எதிர்காலத்துல இதை விட அதிகமா வரும், லாபம் அதிகமா வரும், யாரு என்கிட்ட போட்டியிடுறாங்களோ அவங்களையெல்லாம் கொன்றுவேன், அவங்களாம் என்னுடைய எதிரிகள். பாவங்கிறது எனக்கு வரவே வராது, ஏன்னா நான் வந்து அவ்வளவு சொத்து வச்சிருக்கேன் அப்படின்னு நினைக்கிறான். பாவம் வராதுன்னு நினைக்கிறான். அந்த பிறவியில எவ்வளவு மோசமான ஒரு பிறவி அவனுக்கு கிடைக்கும், நரகத்துக்கு தள்ளப்படும். பகவானே சொல்லியிருக்காரு, இத்தகைய பாவிகள், இத்தகைய அரக்கர்களை மீண்டு வர முடியாத நரகத்திற்குள் அனுப்புவேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு.
இது அப்போ இவ வந்து அப்படி நினைக்கிறா, நான் தான் சக்திமான், நான் தான் மகிழ்ச்சியா இருக்கிறது அப்படின்னு சொல்றான். என்னுடைய பலத்தினாலதான் இவ்வளவு நான் செய்யறேன், இதுக்கு மேல என்ன புண்ணிய செயல்கிறது இருக்கு, ஒண்ணுமே இல்லை அப்படின்னு நினைக்கிறான். அசுர குணமுடையவர். இது அசுரத்தன்மை உடையவர்களுடைய எண்ணம், அவர்களுடைய போக்கு. ஹரே கிருஷ்ண மாதாஜி. அடுத்த ஸ்லைடு. அடுத்து 16வது யாரோ வாசிக்கல, எல்லாம் தெளிவா இருக்கு, வாசிக்க பிரபு. ரமேஷ் மாதாஜி பிரபுஜி இல்லனா ராஜேஸ்வரி மாதாஜி, 2 பேர்ல யாராவது வாசிங்க. 16 ஒருத்தவங்க வாசிங்க, 17 ஒருத்தவங்க. ஹரே கிருஷ்ண மாதாஜி. பிரபுஜி. ராஜேஸ்வரி மாதாஜி வாசிங்க மாதாஜி, 16th ஸ்லோகம். हरे कृष्ण माताजी। अनेक सिद्ध विप्रांत मोह जल समप्रतः प्रसक्त काम भोक्षु पदन्ति नरके शौ இவ்வாறு அநேக கவலைகளால் குழப்பமுற்று மோகத்தின் வலையினால் சூழப்பட்ட அவர்கள் புலனின்பத்தில் பலமான பற்றுடையவர்களாகி நரகத்தில் வீழ்ச்சி உறுகின்றனர். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. பாருங்க, இது படம் இருக்கு, நான் கவலை இல்லாதவ இன்பமா இருக்கேன்னு சொன்னா இல்லையா, அவளுக்கு அடுத்து வந்து கவலை வந்துருது. ஏன்னா பணம் கொள்ளையடிச்சதெல்லாம் போயிடுச்சு. அப்ப என்ன செய்ய, கவலை தானே. அப்ப கவலையில வந்து ஒரே குழப்பம், புத்தி தடுமாற்றம் இல்லையா. அப்போ மயக்கமா இருக்கு, அவனுக்கு மோகத்துல இருக்க. அதனால சொல்லப்பட்டு மோக ஜால சமாவிருத்தா. அதுல வந்து எப்படி இருக்கா, புலனின்பத்தில் பலமான பற்றுடையவர்களாகிய நரகத்தில். இன்னும் வந்து புலனின்பத்தை அனுபவிக்கணுங்கிறதுக்காக நிறைய செல்வம் காமத்துல ஈடுபட்டு என்ன செய்யறாங்க, தப்பு மேல தப்பு பண்ணி கடைசியில அவங்க செஞ்ச பாவத்தினால எங்க போறாங்க, நரகத்துக்கு தான் போறாங்க. ஒரு புண்ணிய செயல் கூட அவங்க செய்யல, நரகத்தில் வீழ்ச்சி வருகின்றனர் அப்படின்னு பகவான் சொல்றாரு. ஹரே கிருஷ்ண மாதாஜி. பிரபுஜி அடுத்தது வாசிங்க. 17. குமுதா மாதாஜி வாசிங்க மாதாஜி. வாசிக்கிற மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. வாசிங்க மாதாஜி. ஸ்கிரீன்ல நல்லா தெரியுது மாதாஜி. ஆத்மா சம்பாத் விதா சப்தம் சதப்தா தனமான மான மதாஸ் விதாக அஜந்தே ஞான யக்னேஷ்தே தே தம்பே தம்பே தம்பேனதவிதி பூர்வகம். செல்வத்தாலும் பொய் கௌரவத்தாலும் மயக்கப்பட்டு தன்னில் திருப்தியுற்று எப்போதும் திமிருடன் விளங்கும் இவர்கள் சில சமயங்களில் எந்த சட்டதிட்டத்தையும் பின்பற்றாமல் பெயரளவில் கர்வத்துடன் யாகங்களை செய்கின்றனர். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. நிறைய செல்வம் இருக்கு, அடுத்த செல்வத்தினால எல்லாரும் அவங்கள மதிக்கிறாங்க. அதனால இதுதான் உண்மைன்னு நினைச்சு அவன் என்ன பண்றான், எனக்கு நிறைய செல்வம் இருக்கு, என்னை எல்லாரும் மதிக்கிறாங்க அப்படின்னு பெரிய கர்வத்துல மயங்கி இருக்கான். பொய்யான இது பொய்யான இந்த கௌரவத்தினால அவன் வந்து மயக்கப்பட்டு தண்ணீர் திருப்தி விட்டு இருக்கான். சரி, இது போதும், இவ்வளவு செல்வம் இருக்கு, எல்லாரும் நம்மளை மதிக்கிறாங்க, நம்ம பிள்ளையெல்லாம் நல்லா இருக்காங்க, போதும் அப்படின்னு திருப்தியா இருக்கானா. அப்போ அந்த திருப்தியில என்ன செய்யறானா, எல்லாரையும் வந்து தாழ்வா நினைச்சு இவன் தான் எஜமானன் அப்படிங்கிறாப்புல எல்லாரையும் தனக்கு கீழ்ப்படுத்தவராக, அதாவது சர்வெண்டா ரொம்ப மோசமா ட்ரீட் பண்றான், திமிரோட நடந்துக்கிறான். சில சமயங்கள்ல சாஸ்திரங்களே அவனுக்கு தெரியாது, சாஸ்திரங்களையும் படிக்கிறது இல்லை, அதையும் பின்பற்றுறது இல்லை. சரி, அரசாங்கத்தினுடைய சட்ட திட்டங்களையாவது பின்பற்ற வேண்டியவனாக இருக்கா. ஏன்னா இந்த பௌதிக உலகத்துல அரசாங்கம் அத்தனை சட்ட திட்டங்களை கொண்டு வருது, அதை பின்பற்ற மாட்டான். புரியுதா. அதை தப்பா புரிஞ்சுக்கிட்டு பேரளவுக்கு வந்து நான் வந்து யாகம் பண்றேன் என்னுடைய செல்வத்தினால அப்படின்ட்டு பெரிய கர்வமா யாகங்களை செய்வான். ஏன்னா அந்த யாகத்துக்கு அவ்வளவு பொருள் செலவச்சு செய்யறான்னா இவ்வளவு பணக்காரன் அப்படின்னு எல்லாரும் போற்றணுமா, அதுக்காக கர்வத்தோடு அந்த யாகங்களை செய்கின்றான். புரியுதா. இது 17வது அந்த அதாவது அசுரர்களுடைய செயல்களை தான் இப்ப நம்ம படிச்சுட்டு இருக்கோம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. 18. ஹரே கிருஷ்ணா. அசுர இயல்பு உடையவர்கள் அடையும் இலக்கு, அவங்களுக்கு இலக்குன்ட்டு என்ன இருக்கு, பகவான் அடைகிற இலக்கா இல்லை. அவங்கள இலக்கா கவலைகள், தவறான எண்ணங்கள், குழப்பம்,
மாயை இதனால சூழப்பட்டு புலன் இன்பத்தை பற்றுடையவர்களாக இருக்காங்க. புலன் இன்பத்தில் இன்பம் அடையிறது அவங்களுடைய இலக்கு. ஓகேயா? இது ஈட்டிங் இது மாதிரி தப்பான வழிகளில் ஈடுபட்டு புலன் இன்பத்தில் பற்றுடையவர்களாக இருக்காங்க. நரகத்துக்கு போறதா அவங்களுடைய அவங்க நினைக்கிறாங்களோ நினைக்கலையோ நரகத்துக்கு தான் போவாங்க. கடைசியில் அவங்களுக்கு ஏற்படக்கூடிய ஒரு நிலைமை அதுதான். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. மாதாஜி ஒரு நிமிஷம் ஒண்ணு மாதாஜி, நான் ஷேர் பண்றேன் மாதாஜி. அவங்களுக்கு ஏதோ ப்ராப்ளம் ஆயிடுச்சு இன்டர்நெட்ல. ஒரு நிமிஷம் மாதாஜி, நான் ஷேர் பண்றேன் இப்போ. ஓகே கண்ணு, ஓகே. ஓகே. அடுத்து 18 இதான் வாசிக்கிறேன், கொஞ்சம் கவனிச்சுக்கோங்க. 17 தானே வாசிங்க மாதாஜி இப்போ? ஓகே. மாதாஜி மாதாஜி 18 அகங்காரம் பலம் தர்பம் காமம் குரோதம் ச சம்ஸ்ரிதாக மாம் ஆத்ம பரதேஷு பரத்விஷந்தோ பயசூயகாக. வாசிங்க மாதாஜி. யாராவது அகங்காரம் யார் வாசிக்கிறீங்க? வாசிங்க மாதாஜி. ஜானகிராமன் பிரபுஜி நீங்க வாசிங்க பிரபுஜி. 16.18. அடுத்தது பவானி மாதாஜி. ரெடியா இருங்க மாதாஜி. பிரபுஜி வாசிக்க. பிரபுஜி அகங்காரம். காந்திமதி மாதாஜி இப்ப யார் ரெடியா இருக்கீங்களோ வாசிச்சிருங்க. வாசிக்கட்டுமா மாதாஜி? வாசிக்க மாதாஜி. அகங்காரம் பலம் தர்ப்பம் காமம் குரோதம் ச சம்ஸ்ரிதாக மாம் ஆத்மா பரதேசேஷு விஷந்தோ அப்யாசூயகாக. அகங்காரம் பலம் தற்பெருமை காமம் மற்றும் கோபத்தில் மயங்குள்ள அசுரர்கள் தங்களது சொந்த உடல்களிலும் பிறருடைய உடல்களிலும் வீற்றுள்ள பரமபுருஷ பகவானிடம் பொறாமை கொண்டு உண்மை மதத்தினை நிந்திக்கின்றன. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஒரே அகங்காரம். ஏன்னா அவ்வளவு பணம் இருக்குங்கிற ஒரு பெருமை, எனக்கு எவ்வளவு பலம் இருக்கு நம்ம பார்த்தோம் அவனுடைய செயலை வச்சு. தற்பெருமை ஜாஸ்தி, காமம், அளவிட முடியாத ஒரு ஆசை, அந்த ஆசை நிறைவேறலைன்னா கோபம். இப்படி ஒரு மாயைக்கு உட்பட்ட இந்த அசுரர்கள் என்ன செய்யறாங்க? அவங்க உடல்ல இருக்கக்கூடிய பரமாத்மாவை பற்றி நினைக்கவே மாட்டாங்க. நம்ம உடல்ல இருக்கக்கூடிய பரமாத்மாவும் இன்னொரு உடல்ல இருக்கக்கூடிய பரமாத்மாவும் ஒண்ணுதான். பரமபுருஷ பகவான் தான் பரமாத்மாவாக இருக்காரு அப்படிங்கிறத பற்றிய ஒரு எண்ணமே இல்லை. பரமபுருஷ பகவான் கிட்டேயே பொறாமை உள்ளவர்களாக இருக்காங்க. உண்மையான சாஸ்திரங்கள்லாம் அவங்களுக்கு நம்பிக்கை கிடையாது. அதெல்லாம் பொய் அப்படின்னு சொல்றாங்க. சிசுபாலன்கிறவரு நம்முடைய பரமபுருஷ பகவான் கிருஷ்ணருடைய அத்தை மகன் தான் இல்லையா? அவன் பகவானை நிந்திச்சாரு. கிருஷ்ணர் அந்த குழந்தைய ஒரு அவலட்சணமாக இருந்த சிசுபாலன் குழந்தையாக இருக்கிறப்போ அவனை தூக்குறப்போ அவனுக்கு நல்ல ஒரு வடிவம் வந்துச்சுன்னா அது பகவானாலதான், கிருஷ்ணர் தூக்குனதுனாலதான். ஆனா வளர வளர கிருஷ்ணர் மேல பொறாமை வந்துச்சு. ஏன்னா அவரை கிருஷ்ணரை தான் முதன்மை ஆளாக வச்சிருந்தாரு. யுதிஷ்டிரர் இந்த யாகம் செய்யறப்போ, என்ன யாகம்? ராஜசூய யாகம் செய்யறப்போ. அப்பவே அவருக்கு அவர் மேல பொறாம. அடுத்தது தனக்கு மணமுடிக்கணும்னு நினைச்ச ருக்மணிய கிருஷ்ண பகவான் தூக்கிட்டு போயிட்டாருங்கிற அந்த கோபத்தினால பொறாமை. இதனால பொறாமை கொண்டு கிருஷ்ணர் நேரமும் திட்டிக்கிட்டே இருப்பாரு. அப்போ கிருஷ்ணர் சொல்லிட்டாரு உங்க அத்தை கிட்ட, அத்தை உன் மகன் என்னை எப்போ திட்டிட்டு இருக்கான், திட்டட்டும் பரவாயில்ல, ஆனா 100 தடவை திட்டினா பொறுப்பேன், 101வது தடவை திட்டினா என்ன செய்வேன்னா அவனை நானு வதைச்சிருவேன் அப்படின்னு சொல்லி அவர் திட்ட பொறுமையா இருந்தாரு. 101வது தடவை சொல்றப்போ தன்னுடைய சுதர்சன சக்கரத்தை செலுத்தி அவருடைய தலையை கொய்தார் அப்படிங்கிற இந்த கதையை நம்ம பாக்குறோம் இந்த படத்துல. பாக்குறீங்களா? எல்லாரும் பாக்குறீங்களா இல்லையா? ஹரே கிருஷ்ண மாதாஜி. இந்த படம் தெரியுதா எல்லாருக்கும்? தெரியுது மாதாஜி. தெரியுது மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. அவன் சிசுபாலன் தான். சிசுபாலனை பகவான் சுதர்சன சக்கரத்தினால கொன்றாரு. ஆனாலும் தன்னுடைய எதிரியாக இருந்தாலும் அவருக்கும் மோட்சம் கொடுத்தாரு, முக்தி கொடுத்தாரு. ஆக யாரையும் சும்மா விடல. போர்ல இறந்த அத்தனை பேருக்கு முக்தி கொடுத்தாரு. சிசுபாலனுக்கு முக்தி கிடைத்தது. ஹரே கிருஷ்ண மாதாஜி. அடுத்தது அம்பிகா மாதாஜி படிக்கிறீங்களா மாதாஜி? அடுத்தது சரி. இதுல பொறாமை ஏன் ஏற்படுது அப்படின்னா
பௌதிக சொத்துக்கள் அறிவு குறைபாடு. இப்போ பொறாமை எதனால வருதுன்னா அதாவது நம்ம கிட்ட இருக்கக்கூடிய ஒரு சொத்துல நமக்கு திருப்தி இல்லை, அவங்கிட்ட இருக்கக்கூடிய ஒரு பதவி நமக்கு இல்லையே, கௌரவம் நமக்கு இல்லையே அப்படின்னு நம்ம நினைக்கிறப்ப அந்த தாழ்வு மனப்பான்மை நமக்கு வந்துட்டா அவன் மேல அவனை அத்தனை பேர் அவனுக்கு நம்ம அளவுக்கு செல்வம் இல்லை, ஆனாலும் கூட எல்லாரும் அவனை கௌரவிக்கிறாங்க, அவன் உயர் பதவியில இருக்கா, மதிக்கிறாங்க அப்படின்ட்டு அவன் மேல பொறாமை வருது இல்லையா? அதனால பொறாமையினால மற்றவர்கள் மீது அந்த காழ்ப்புணர்ச்சின்னு சொல்றது நம்ம கிட்ட இருக்கக்கூடிய ஒரு தாழ்வான மனப்பான்மையினாலதான் மற்றவங்க மேல அந்த பொறாமை ஏற்படுது. தெரியுதா? அப்ப என்ன சொல்றாங்க, இந்த மதம் சாஸ்திரத்தை எல்லாம் தப்பா பேசுறாங்க. இந்த மதம் சாஸ்திரம் எல்லாம் ஒண்ணுமே கிடையாது, தப்பு அப்படின்னு சொல்றாங்க. தன்னையே சுதந்திரமானவனாகவும் சக்திசாலியாகவும் நினைத்து கொள்ளுதல். அந்த அசுரன்யா அறிவு குறைபாடு உடையவங்க என்ன செய்யறாங்க, நான் தான் சுதந்திரமானவன், நான் தான் எல்லாத்துக்கும் சொந்தம், எனக்கு தான் எல்லா உரிமை, நான் தான் சக்தியானவன் அப்படின்னு தன்னைத்தானே நினைச்சுக்கிறது. இதெல்லாம் அறிவு குறைபாடுடைய அரசர்களால் தான், அசுரர்களால் தான் இப்படி நினைக்க முடியும் அப்படிங்கிறத பார்க்கிறோம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. அடுத்த ஸ்லைடு மாதாஜி. இவங்க நல்ல பக்திமான்கள் என்ன செய்யறாங்க, நேரம் பகவானை பற்றி சிந்தித்து பகவானுடைய பக்தியில ஈடுபட்டிருக்காங்க, பக்தி தொண்டு செய்யறாங்க. ஹரே கிருஷ்ண மகா மந்திரத்தை ஆனந்தமாக உச்சரித்து பகவானையே நினைச்சு பகவானுடைய உலகத்திற்கு செல்ல தங்களை தயார்படுத்தி கொள்றாங்க. ஆகவே நம்முடைய நோக்கமும் நம்முடைய இலக்கும் எப்படி இருக்கணும்? இப்படிப்பட்ட தெய்வீகமான குணங்களை உடைய யாரு சாதுக்களோடு தொடர்பு கொண்டு சாதுக்கள் மாதிரி பகவானுக்கு பக்தி தொண்டு செஞ்சு ஹரே கிருஷ்ண மகா மந்திரத்தை உச்சரித்து நம்ம இந்த பௌதிக கலங்கத்துல இருந்து விடுபட்டு பகவானை அடையணும். எவ்வளவு ஹாப்பியா இருக்காங்க இல்லையா? உங்களுக்கு ஏதாவது கவலை முகத்துல தெரியுதா மாதாஜி, பிரபுஜி? அத்தகைய மகிழ்ச்சி அடையணும்னா நம்ம இந்த மாதிரி பக்தியில ஈடுபடணும். இதுதான் நம்முடைய இலக்காக இருக்கணும். ஹரே கிருஷ்ண மாதாஜி. அடுத்த ஸ்லைடு. ஓகே, ஹரே கிருஷ்ணா. 19 வாசிங்க யாராவது. ஹரே கிருஷ்ண மாதாஜி. தான் அகம் திவிஷத குருவான் சம்சாரேஷு நராதமான் க்ஷிபாம் யஸ்ஸரம் அசுபான் அசுரீஷ்சௌ ஏவ யோனிஷு. பொறாமையுட கருணை இன்றி இருக்கும் இத்தகு கடைநிலை மனிதர்களை ஜட வாழ்வு என்னும் கடலில் பல்வேறு அரசு இனங்களுக்குள் நான் நிரந்தரமாக தள்ளுகிறேன். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. இது மாதிரி பொறாமை கருணை இல்லாம மற்றவங்களை துன்புறுத்திட்டு இருக்காங்க பாருங்க. இத்தகைய இந்த அசுர இனத்தை சேர்ந்த மக்களை இந்த பௌதிக வாழ்க்கையே துக்க கடல் தான். இதுல இருந்து நிரந்தரமாக அசுரர்கள் இருக்கக்கூடிய அந்த நரக உலகத்துக்குள்ள இதை நிரந்தரமா தள்ளிடுவேன், அவங்க மீள முடியாதபடி அப்படின்னு பகவான் சொல்றாரு. எவ்வளவு கொடுமை! அதெல்லாம் தெரிஞ்சா அவங்க தவறு செய்வாங்களா? தெரியல. ஏன்னா சாஸ்திரங்கள் வேதங்கள்லாம் அவங்க படிக்கல, அவங்க வாய்க்கு உட்பட்டு இருக்காங்க. ஹரே கிருஷ்ண மாதாஜி. அடுத்தது ஹரே கிருஷ்ணா. அடுத்தது என்ன பாக்குறோம்னா, கிருஷ்ணர் அசுரர்களை எப்படி நடத்துகிறார் அதான் போன ஸ்லோகத்துல நம்ம பார்த்தோம். ஜட வாழ்வு என்னும் கடலில் நிரந்தரமாக தள்ளுகிறேங்கிறாரு. பௌதிக வாழ்க்கைங்கிற கடல்ல நிரந்தரமா வச்சிருந்தாரு. இல்ல இன்னும் இதை விட மோசமான உலகத்திலேயே தள்ளியிருந்தாரு அவங்களுடைய இயல்புக்கு தகுந்தபடி. அதனால அவங்களால பகவானை அடையவே முடியாது. அப்படி படிப்படியாக அவங்க மிகவும் வெறுக்கத்தக்க வாழ்வினங்களில் மூழ்கியுள்ளனர். அப்படி இதே அரக்க குணம் உள்ளவர்களாக இருந்தா இன்னும் நரகத்தை விட ரொம்ப மோசமான ஒரு பிறவியை அவங்க எடுக்க வேண்டியது இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. புரியுதா? ஆக மிருகங்களாக, பறவைகளாக, அடுத்து நரக உலகத்துல இருக்கக்கூடிய மக்களாக, கீழான மக்களாக, நரக உலகத்துல எப்படி பயங்கரமான ஒரு தண்டனைகள்லாம் இருக்குங்கிறத நம்ம பின்னாடி படிப்போம், பாகவதம் படிக்கிறப்ப. ஹரே கிருஷ்ண மாதாஜி. அடுத்தது சரி. ஆகையினால எப்படி இருக்கணும்? பரமபுருஷ பகவான் எப்படிப்பட்டவர் நமக்கு தெரியும். எல்லார்கிட்டையும் கருணைமயமானவர்,
அவர் யாரையும் வெறுக்க மாட்டாரு. பகவானுக்கு யாரும் உயர்வு தாழ்வுங்கிறது கிடையாது, பாரபட்சமே கிடையாது. எல்லாரையும் சமமாக நினைக்கக்கூடியவர். ஒவ்வொரு உயிர் வாழியும் அவரவர்களுடைய செயலுக்கும் மனோநிலைக்கும் ஏற்றாற் போல பல்வேறு உடல்களில் வைக்கப்பட்டிருக்கின்றன. நம்ம வேறு வேறு உடல்களை 84 லட்சம் உயிர்வாழிகள் உள்ளனர். இப்போ நம்ம மனித இனத்தை பெற்றிருக்கோம்னா நம்ம அத்தனை இனங்களையும் தாண்டி இந்த உலகத்துக்கு மனிதர்களாக பிறந்திருக்கோம். அப்போ எவ்வளவு பெரிய ஒரு புண்ணியம் செஞ்சா இந்த மனித உடலை எடுத்திருப்போம் இல்லையா? ஆக இதை பெற்ற பிறகு நம்ம இன்னும் கீழே போகக்கூடாது. இதுக்கு மேல வர்றதுக்கு நம்ம முயற்சி செய்யணும். அதுக்கு பகவானுடைய மேல பக்தி செய்யணும். ஆகையினால நம்முடைய மனோநிலைக்கும் செயல்களுக்கும் ஏற்றபடியேதான் நமக்கு உடல் கிடைக்குதே ஒழிய மற்றபடி கிருஷ்ணர் நம்மளை அத்தகைய உடல் எடுக்க சொல்லல, நரகத்துக்கு போக சொல்லல. எல்லாத்துக்கும் காரணம் நம்ம தான் அப்படின்னு சொல்றாரு. ஏன்னா கருணை எல்லார்கிட்டையும் ஒன்றாதான் காட்டுவாரு அப்படின்னு பாக்குறோம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. அடுத்த ஸ்லைடு 16ஆம் அத்தியாயத்துல நம்ம 1 to 6 தெய்வீக அசுர குணங்கள் பார்த்தோம். 7 to 20 அசுரர்கள் எத்தகைய இயல்புடையவர்கள், அவர்களுடைய நடத்தை எப்படி இருக்கோ, அவங்களுடைய நோக்கம் என்னவா இருக்குன்னு பார்த்தோம். அடுத்தது 21 to 24 என்ன பார்க்க போறோம்னா, நம்ம இந்த இதுல எதை நம்ம தேர்ந்தெடுக்க வாய்ப்பு அப்படிங்கிறத பார்க்க போறோம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. அடுத்தது 21 யாரு வாசிக்கிறீங்க? யாரு எல்லாரும் ஹரே கிருஷ்ணா மாதாஜி. 20 வாசிக்கலையே மாதாஜி, பரவாயில்லையா? எங்க 20 காட்டல மாதாஜி. மாதாஜி 20 வாசிக்கலையே மாதாஜி. இருக்குல்ல, வாசிங்க மாதாஜி. அஷீரிம் யோனிம் ஆபன்னா மூடா ஜன்மனி ஜன்மனி மாம் அப்ராப்ய கௌந்தேய ததோ யந்த்யதா மாம் கதீம். குந்தியின் மகனே, அசுரத்தனமான வாழ்வினங்களில் மீண்டும் மீண்டும் பிறவி எடுக்கும் இத்தகையவர்கள் என்றுமே என்னை அடைய முடியாது. படிப்படியாக அவர்கள் மிகவும் வெறுக்கத்தக்க வாழ்வினங்களில் மூழ்குகின்றனர். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. அதாவது அதுக்கு விளக்க நம்ம பார்த்ததுனால மாதாஜி அதுக்கு போயிட்டாங்க. பரவாயில்ல. நல்லது மாதாஜி. அசுரத்தனமான வாழ்வினங்கள்லதான் மீண்டும் மீண்டும் அவங்க பிறவி எடுக்க வேண்டியது இருக்கும், பகவானை அடைய முடியாது அப்படிங்கிறத இதுல இருந்து பாக்குறோம். 21 மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. வாசினி மாதாஜி. அடுத்து யாராவது? ஹரே கிருஷ்ண மாதாஜி. த்ரிவிதம் நரகஸ்யேதம் துவாரம் நாசனம் ஆத்மனः காமக்ரோதஸ் ததா லோபஸ் தத்மாஸ் ஏதத்ரயம் தியஜத். காமம், குரோபம், பேராசி ஆகியவை நரகத்திற்கு கொண்டு செல்லும் 3 கதவுகளாகும். இவை ஆத்மாவை அழிவு பாதையில் நடத்துவதால் ஒவ்வொரு அறிவுள்ள மனிதனும் இயற்கையை துறக்க வேண்டும். ஹரே கிருஷ்ண மாதாஜி. இவற்றை துறக்க வேண்டும். ஹரே கிருஷ்ண மாதாஜி. இந்த காம நிறைவேறதான் கோபம் காமம் வந்துட்டா பேராசை. இது 3மே மோசமான குணங்கள். இந்த 3 குணங்களும் ஒருவனை நரகத்துக்கு தான் கொண்டுட்டு போகும். இது நரகத்துக்கு கொண்டு போகக்கூடிய 3 கதவுகள். இந்த கதவுகளை நம்ம திறக்கணுமா வேண்டாம்ல? ஏன்னா இது அழிவு பாதைக்கு கொண்டு செல்லும். ஆகையினால அறிவான ஞானமுள்ள மனுஷன் இந்த 3யுமே திறக்கணும். எந்த 3 குணங்களையும் திறக்கணும்? பேராசை, கோபம், காமம். இதை துறக்க வேண்டும். இதை நம்ம மேற்கொள்ள கூடாது அப்படின்னு சொல்றோம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. அடுத்து நரகத்திற்கான 3 கதவுகள் இங்க படகு போட்டு பாருங்க. கீழே காமம், அது அடுத்து பேராசை, காம நிறைவேறலைன்னா கோபம், அதுக்கு மேல அதை விட பெரிய ஆசை வரும், பேராசை. இதெல்லாம் கீழே தான் வர்றாங்க. இவங்க மேலே போறது மேல இருந்து கீழே வர்றாங்க, கீழ் உலகத்துக்கு தான் வர்றாங்க. ஹரே கிருஷ்ண மாதாஜி. நரகத்திற்கு போறாங்க அப்படிங்கிறத பார்க்கணும். ஆக காமம் உள்ளவங்க எப்படி இருக்காங்க? கோபம்னா அவன் முகத்தை பாருங்க எப்படி இருக்காங்க. பேராசைன்னா என்னவோ உலகத்தையே அவன் வென்று விட்டான் மாதிரி இருக்கான். அது அடுத்து என்ன கஷ்டம் வருங்கிறதே அப்புறம் தான் தெரியும். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. புத்திசாலி மனுஷன் இது மாதிரி கீழ்நிலை அசுர இனங்களுக்கு வீழ்ச்சி அடைய விரும்பவில்லை இல்லையா? நம்ம எல்லாம் பகவத்கீதை இதெல்லாம் படிச்சுட்டோம். இந்த மாதிரி கீழ் அசுர இனங்களை மாதிரி குணங்கள் நமக்கு நிச்சயமா வராது. அப்படி வீழ்ச்சி அடைய மாட்டோம். அதனால நம்ம தைரியமா இருக்கலாம். அந்த 3 எதிரிகளையும் விட்டு நம்ம
ஆன்மீகத்துல முன்னேறணும். அப்படி இல்லைன்னா நரகத்துக்கு செல்றதுல இருந்து நம்ம தப்பிக்கவே முடியாது. அது அது அந்த வாழ்க்கையே அவனை கொண்டு விடும் அப்படின்னு பாக்குறோம். அடுத்த ஸ்லைடு காட்டுக்கு மாட்டாது. அனைவருக்கும் தேர்வு. நம்ம இந்த ரெண்டுல எதை தேர்ந்தெடுக்கணுங்கிறதுக்காக இதை கொடுத்துருக்காங்க. நல்லா பாருங்க, ரொம்ப முக்கியமானது. முதல்ல என்ன இருக்குன்னா, அந்த தெய்வீகமான குணங்கள்ல இருக்கிறவங்க, அதாவது சத்துவ குணத்துல உள்ளவங்க தான் தெய்வீகமான குணங்கள். அந்த அத்தனை குணங்கள் படிச்சோம் இல்லையா? பயமின்மை, தனியாக வாழுதல், யாகம், தானம், தவம் இதெல்லாம் மேற்கொள்ளுதல் இல்லையா? கடமை உணர்வோடு இருக்கிறது, எத்தனை படிச்சோம். இது தன்னை உணர்றது இல்லையா? யாருக்கு தீங்கு செய்யாம இருக்கிறது, அடுத்து குற்றம் காணாம இருக்கு. எவ்வளவு நல்ல குணங்கள். நீங்க இதெல்லாம் எழுதி வச்சுக்கணும் மாதாஜி பிரபுஜி. இதுல எத்தனை குணங்கள் நம்ம கிட்ட இருக்குன்னு டிக் பண்ணிட்டே வாங்க. இல்லாதது நம்மளை நாமளே ஆத்மா சோதனை செஞ்சு நம்மளை மேல கொண்டு வர்றதுக்கு முயற்சி பண்ணுவோம். எல்லா குணங்களும் எல்லார்கிட்டையும் இருக்குன்னு நம்ம சொல்ல முடியாது. ஆனா உங்கள சிலருக்கு இருக்கலாம். என்கிட்ட இருக்கான்னா கிடையாது, கோவம் அப்பப்போ வரத்தான் செய்யுது. ஏதாவது ஒண்ணு ரெண்டு இல்லாம இருந்தா அதுல இருந்து இப்ப முந்தி விட இப்போ இந்த ஒரு இதெல்லாம் ஆன்மீகத்துக்கு வந்த பிறகு நம்முடைய குணத்திலேயோ செயல்லையோ நிறைய ஒரு மாற்றங்களை நாம பாக்குறோம். நான் பாக்குறேன், நீங்களும் பாப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஆக இவங்க சாத்வீகமான முறையில இருக்கிறவங்க அமைதியா இருப்பாங்க, சாந்தமா இருப்பாங்க எப்பவுமே. அதனால தன்னை உணர்வுக்கான செயல்கள்ல செய்வாங்க. தான் யார், நான் இந்த உடல் அல்ல, நான் ஆத்மா, ஆத்மாவோட பரமாத்மா இருக்கு அப்படின்னு பரமாத்மாவை உணர்வாங்க, ஆத்மாவை. சாஸ்திர விதிகளை பின்பற்றுவாங்க. சாஸ்திரங்கள்ல என்ன சொல்லப்பட்டிருக்கோ, எது செய்ய தகுந்தது, எது செய்ய தகாதது, எது கர்மா, எது அகர்மா, எது விகர்மா. விகர்மாங்கிறது சாஸ்திரங்கள்ல சொல்லப்படாது. இதெல்லாம் நீங்க படிச்சிருக்கீங்க. இதெல்லாம் பார்த்து அதுபடி நடப்பாங்க, தன்னுடைய கடமைகளை செய்வாங்க பகவான் உணர்வோட. அடுத்து கதவுகளில் இருந்து தப்பிச்சிருவாங்க. எந்த கதவு? கதவு 3 கதவு பார்த்தோம்ல, என்னென்ன கதவு சொல்லுங்க. காமம், என்ன கதவு? கோபம், குரோதம். காமம், கோபம், பேராசை இல்லையா? குரோதம் தான் கோபம். இதுல இருந்து தப்பிச்சிருவாங்க யாரு? சாத்வீகமானவங்க. பரம் இலக்கை அடையுத. பர இலக்குன்ட்டு எதை நினைக்கிறோம்? பர இலக்கு எது? பரம் இலக்கு எது? நம்முடைய இலக்கு எதுவாக இருக்கணும்? பகவானை அடைவதாக. இதுதான் நம்ம தேர்வு செய்யணும். எதை தேர்வு செய்யக்கூடாது? சாஸ்திர விதிகளை புறக்கணிக்க கூடாது, மனம் போன போக்குல செயல்படக்கூடாது. பகவான் என்ன சொல்லியிருக்காரு, சாஸ்திரங்களை என்ன சொல்லியிருக்கு அப்படிங்கிறத பார்த்துதான் நம்ம செயல்படணும். துன்பகரமானது. ஏன்னா மனம் போன போக்குல நடந்தா அது துன்பத்துலதான் முடியும் இல்லையா? பாட்டே இருக்கு நமக்கு, மனம் போன போக்கில் போக வேண்டாம் படிச்சிருக்கோம். அப்படி போனா நம்ம முதல்ல நமக்கு அது இன்பத்தை தருவதாக இருந்தாலும் கடைசியில அது துன்பத்துலதான் முடியும், வீழ்ச்சிதான் ஏற்படும். முதல்ல உயர்றாப்புல தெரியும், ஆனா கடைசியில வீழ்ச்சிதான் நமக்கு அப்படிங்கிறாங்க. ஆக இந்த 2 பாதைகள் பகவான் நமக்கு சுதந்திரம் கொடுத்திருக்காரு. இந்த 2 பாதைகள்ல நம்ம முதல் பாதையை தேர்ந்தெடுத்து பகவானை அடைவதையே நம்முடைய குறிக்கோள், நம்முடைய இலக்கு என்பதை வைத்துக் கொள்ள வேண்டும். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. அடுத்த ஸ்லைடு. ஹரே கிருஷ்ணா. 22. ஏதை விமுக்த கௌந்தேய தமோத்வாரை ஸ்திரீபிர் நரக ஆசரத் யார்ப்பண சேயஸ் ததோ யாதி பராங்கதி. வாசிக்கு மாதாஜி யாராவது? ஜானகிராமன் பிரபுஜி வாசிச்சு கொடுங்க பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா. ஜானகிராமன் பிரபுஜி. வாசிங்க மாதாஜி, வாசிங்க. எல்லாரும் குந்தியின் மகனே, நரகத்தின் இந்த 3 கதவுகளிலிருந்து தப்பிய மனிதன் தன்னுணர்விற்கு அனுகூலமான செயல்களை செய்த படிப்படியாக பரம இலக்கை அடைகின்றான். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. போனதை நம்ம பார்த்ததுதான். இப்போ இந்த 3 கதவுகள்ல இருந்து தப்பிச்சா உடனே என்ன செய்வோம்? தன்னுணர்வு அடைஞ்சு பகவானுக்கு அனுகூலமான செயல்தான், பகவானை திருப்திப்படுத்தக்கூடிய பக்தி தொண்டு செஞ்சு படிப்படியாக முன்னேறி பகவானை அடையலாம். ஓகேயா? அத 3 கதவுகள்ல இருந்து தப்பணும், தன்னுணர்வு பெறணும்,
பகவானை திருப்திப்படுத்தக்கூடிய காரியங்களை செய்யணும். அப்போதான் நம்ம என்ன செய்யணும், பரமபதத்தை அடையலாம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. 23 தன்னை உணர்தல் பரம. இந்த 3 கதவுகள் இருந்து தப்பிக்கிறதுனால நம்ம முதல்ல நம்ம நாமே உணர்றோம், பரம இலக்கை அடைகிறோம். பிரபுபாதாவை பார்க்க பகவானை பிரார்த்தனை செய்யறாரு. அதை பார்க்கிறோம் இந்த படத்துல. வாழ்க்கைக்கான பாடம் என்ன, நம்ம பாக்கியசாலியாக இருந்தா காமம், கோபம், பேராசை இதெல்லாம் நிச்சயமா கடந்துருவோம். கிருஷ்ண உணர்வு என்னும் நிலைக்கு உயர்ச்சி அடைவோம். அப்போ கட்டாயமாக பரம இலக்கை அடையிறது உத்தரவாதம் அப்படிங்கிறாங்க. இப்ப நம்ம எல்லாம் சாலியா இல்லையா? நிச்சயமா பாக்கியசாலிகள் தான். ஏன்னா இதை படிப்பதற்குரிய ஒரு சந்தர்ப்பத்தை பிரபுபாதா கொடுத்திருக்காங்க. நம்முடைய மேங்களூர் இஸ்கான் நாமனிஷ்டா தாஸ் பிரபு இவ்வளவு அழகான ஒரு பிளாட்ஃபார்ம் அமைச்சு நமக்கு கொடுத்திருக்காரு. நம்ம இதை படிச்சு நம்ம இதை ஓரளவு பண்பட்டு இருக்கோம். நிச்சயமா நம்ம பரம இலக்கை அடையலாம் அப்படிங்கிறதுல எந்த சந்தேகமும் யாருக்கும் இருக்க வேண்டாம். இதை நீங்க தொடரணும். அதான் என்னுடைய ஒரு அன்பான வேண்டுகோள்னு நினைச்சுக்கோங்க. லெவல் 2 முடிச்சு லெவல் 3 அது மாதிரி லெவல் 4 லெவல் 5 அப்படி வரணும் நீங்க. ஹரே கிருஷ்ணா. 23 வாசிங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. யாராவது வாசிங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. உஷா மாதாஜி வாசிச்சு கொடுங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஓகே மாதாஜி. இனி ஒரு 4 கிளாஸ் தான் இருக்கு. எல்லாரும் வாசிக்க பழகுங்க. சாஸ்திர விதிகளை புறக்கணித்து தனது மனம் போன போக்கில் செயல்படுபவன் பக்குவத்தையோ சுகத்தையோ பரம இலக்கையோ அடைவதில்லை. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. மாதாஜி யார் வராங்கன்றது நேம் அதுல சாட்ல பார்க்க முடியல மாதாஜி, அதனாலதான் நான் யாரு வராங்கன்னு எடுத்து பேசல. பரவாயில்ல மாதாஜி. நான் சாட் பாக்ஸ்ல போட்டுட்டு தான் இருக்கேன் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. சரிங்க மாதாஜி. சரி பாப்போம். பரவாயில்ல. இப்ப பரவாயில்ல, நீங்க வாசிட்டீங்கல்ல. அந்த சாஸ்திர விதிகளே என்னன்னு தெரியாது. அப்படி தெரிஞ்சா கூட என்ன சாஸ்திர விதிகளை நம்ம பின்பற்ற வேண்டாம் அப்படின்னு நினைச்சு தனக்கு மனசுல என்ன தோணுதோ அதன்படி செயல்பட்டா அவளுக்கு பக்குவமும் இல்லை, எந்த ஒரு சுகமோ இன்பமோ கிடையாது, பகவானையும் அடைய மாட்டான் அப்படிங்கிறத நம்ம பாக்குறோம். கடைசி ஸ்லோகம் 24வது ஸ்லோகம் வாசிங்க. ஹரே கிருஷ்ணா. உமாபதி சிவா பிரபுஜி. தஸ்மாத் சாஸ்திரம் பிரம்மாணம் தே கார்யாஹார்ய யஸ்வஸ்தினோ ஞாத்வா தஸ்ர விதோ நிக்தம் கர்ம கர்தும் இகர்ஸ்கசி. எது கடமை என்றும் எது கடமை அல்ல என்றும் சாஸ்திரங்களில் விதிகளால் ஒருவன் புரிந்து கொள்ள வேண்டும். படிப்படியாக ஏற்றம் பெறுவதற்கு இத்தகு சட்டத்திட்டங்களை அறிந்து அவன் செயல்பட வேண்டும். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. தேங்க்யூ பிரபுஜி. பாருங்க, நமக்கு கிருஷ்ணாவும் பலராமரும் போய் யாருகிட்ட, சாந்தி பண்ணி முனிவர்கிட்ட ஆசிரமத்துல போய் குருகுல வாழ்க்கை வாழ்ந்து சாஸ்திரங்கள் எல்லாத்தையும், கிருஷ்ணாவுக்கு தெரியாத சாஸ்திரமா எல்லாமே வேதங்களை சொன்னவரே அவர் தான், வேத அறிவாக இருக்கிறவர் அவர் தான், தொகுத்தவர் அவர் தான். ஆனாலும் கூட எல்லாரும் இது மாதிரி அமைதியா எவ்வளவு பக்குவமா கீழ்ப்படிதலோடு பணிவாக குரு கிட்ட நம்ம கேட்கணும் அப்படிங்கிறதுக்கு உதாரணமாக அவர் திகழ்றாருங்கிறது இதுல பாக்குறோம். ஹரே கிருஷ்ணா பிரபுஜி பாட்டாஜி. அதனால நம்ம இதெல்லாம் படிச்சு சாஸ்திர விதிகள்ல என்ன சொல்லப்பட்டிருக்கோ அதன்படி செயல்படணும். சாஸ்திர விதிகள் எது கர்மா, எது அகர்மா, எது விகர்மா அப்படின்னு சொல்லி இருக்கும். நம்ம கடமை என்ன, நம்ம கடமை எது இல்லை அப்படிங்கறதெல்லாம் இருக்கும். அதெல்லாம் கொஞ்சம் படிச்சு புரிஞ்சுக்கணும். குரு மூலமாக கேட்டு அங்கீகரிக்கப்பட்ட குருவை நாடி, பக்தர்களை நாடி அவங்ககிட்ட இருந்து கேட்டு நம்ம புரிஞ்சுக்கணும். அப்படி புரிந்து கொண்டு பகவானை நினைச்சு நம்முடைய கடமைகளை ஒழுங்காக செஞ்சா நமக்கு பக்குவம் வரும், ஞானம் வரும், பக்தி வரும். பகவானிடம் பக்தி பண்ணி பகவானிடம் சரணடைந்தால் நம்ம என்ன செய்யலாம், பரமலோகம் செல்லலாம். அத படிப்படியாக ஏற்றம் பெறுது. இது சாதனா பக்தின்னு சொல்லுவாங்க. எல்லாருக்கும் உடனடியாக பக்தி வராது, கொஞ்சம் கொஞ்சமா. நம்ம ஆரத்தி காலையில 4:00 போய், முன்னாடி எல்லாம் 4:00 எழுந்திருக்கிறதே இல்லை. போய் எழுந்திருச்சு ஆரத்தி பாக்குறோம், அடுத்து சாண்டிங் பண்றோம், 16 ரவுண்ட் சாண்டிங் பண்றோம். நீங்களும் பண்ணுவீங்கன்னு நினைக்கிறேன். அடுத்து என்ன பாக்குறோம், ஷார்ட் பாகவதம் கிளாஸ் அட்டன் பண்றோம். நிறைய பேர் இனிமே வரணும், நீங்க லெவல் 2 முடிக்க போறீங்க. அடுத்து சைத்தன்ய பற்றி படிக்கிறோம்.
வந்து அடுத்து ரெகுலர் பாகவத கிளாஸ் இருக்கு. 8 மணி வரைக்கும் நமக்கு பகவான் வந்து நல்ல ஒரு சந்தர்ப்பத்தை கொடுத்திருக்காரு. அதை நம்ம பயன்படுத்திக்கிறோம். நாளைக்கு பகவான் இவர் பலராமர் தான் பலராமர் கிருஷ்ணர் பாருங்க, இவங்க இருக்கிறப்போ கிருஷ்ணர் வந்து ராதா ராணி மாதிரி பிரேம பக்தியில இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் ராதா ராணியுடைய நிறத்தோடும் அவங்களுடைய தங்க நிறமான மேனி வடிவில் பிரேம பக்தியை வந்து நான் அனுபவிக்கணுங்கிறதுக்காக இந்த பௌதீக உலகத்துல கலியுகத்துல யாரா பிறந்தாரு? கிருஷ்ண சைத்தன்ய பகவானாக பிறந்து நமக்கு மகா மந்திரம் ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா மகா மந்திரத்தை கொடுத்து பிரேம அந்த ஹரிபக்தியை வந்து எல்லா இடங்கள்லையும் பரப்பினாரு. கௌரவ சம்பிரதாயத்தை எல்லா உலகம் எங்கும் பரப்பினாரு. இந்த நமக்கு இஸ்கான் ஸ்தாபிக்கிறதுக்கு காரணமாக இருந்தாரு. பிரேமபாதா வந்து 108 இஸ்கான் மையங்களை உலகம் முழுவதும் ஏற்படுத்தி கிருஷ்ண பக்தியை பரப்பி உலகத்துல வந்து அமைதியை நிலைநாட்டுவதற்கான ஆர்வத்தோடு இந்த இஸ்கானை ஸ்தாபிச்சாரு. இஸ்கான் நல்ல தன்னுடைய பணியை செஞ்சுக்கிட்டு தான் இருக்கு. ஆனாலும் கூட கலியுகம் எல்லாம் சண்டை சச்சரவு மிகுந்ததுதான் இந்த கலியுகம் அப்படிங்கிறத நம்ம படிச்சிருக்கோம். ஏன்னா எல்லாம் குறை மதியுடையவங்க, குறை ஆயுள் உடையவங்க, இந்த புத்தி இல்லாதனால அற்ப புத்தியினால நான் தான் பெருசு நீ தான் பெருசு அசுர குணமுடையவங்க ஒருத்தர் தாக்கிட்டு ஒரு நாட்டின் மேல் இன்னொரு நாடு வந்து துண்டு போட்டு ஒரு சேதங்களை எல்லாம் விடுவித்து கஷ்டத்தை போட்டுட்டு இருக்காங்க. ஆக இதுக்காக நம்ம நாளைக்கு நம்முடைய சைத்தன்ய மகாபிரபுனுடைய அவதார நாள் நம்ம இஸ்கான் பெங்களூர் இஸ்கான்லயும் நடக்கும். அந்தந்த வந்து லோக்கல் இஸ்கான்லயும் நடக்கும். எல்லா இஸ்கான்களையும் அந்த ஃபங்க்ஷன் ரொம்ப கிராண்டா நடக்கும். 5 மணில இருந்து நம்ம எல்லாரும் அதுல சேர்ந்து பயன்படணும். அடுத்து நம்ம நாளைக்கு எல்லாரும் நீங்க தயவு செய்து 2:30க்கு வந்துருங்க. நம்ம 17வது அத்தியாயம் ஒரே நாள்ல முடிக்கணும். 3 மணிக்கு ஆரம்பிப்போம். அதுக்கு முந்தி சைத்தன்ய மகாபிரபு எழுதின ஒண்ணே சிஸ்டாஷ்டகம் தான். மற்றது எல்லாமே அவருடைய சீடர்கள் தான் எழுதியிருக்காங்க. பகவான் சைத்தன்யரை பற்றிய ஒரு சரிதம், அவருடைய பாகவதம், அவருடைய டீச்சிங்ஸ் ஆஃப் சைத்தன்யா அப்படின்ட்டு மற்றவங்க தான் எழுதியிருக்காங்க. இவர் 8 அச்சரங்களை கொண்ட அந்த ஸ்ரீ ஸ்ரீ சிஷ்டாஷ்டகத்தை நம்ம சைத்தன்ய மகாபிரபுவே சொன்னது. அது படிச்சு அதோடைய அர்த்தத்தையும் நம்ம புரிஞ்சுக்குவோம். நாளைக்கு காலையில நாளைக்கு 3 மணிக்கு எல்லாரும் 2:30க்கு எல்லாரும் வந்துருவீங்களா? ஹரே கிருஷ்ணா பிரபுஜி மாதாஜி வந்துருங்க. பிரபுஜி நம்ம பயன் அடைவோம். நம்ம வந்து முன்னேறிட்டு இருக்கோம், இன்னும் முன்னேறணும். ஹரே கிருஷ்ணா பகவானுக்கு அடையணும். நாளைக்கு வந்து சைத்தன்யர் நினைவோட இருந்து ஃபாஸ்டிங், அதுக்கப்புறம் வந்து ஃபீஸ்டிங் எல்லாம் முடிச்சுக்கிறோம். ஓகேயா? நிறைய சாண்டிங் பண்ணுவோம், பகவானுடைய நினைவில் வாழ்வோம். ஹரே கிருஷ்ணா. இது இருக்கா மாதாஜி? 24 முடிக்கலையா? முடிச்சுட்டோம்ல மாதாஜி? சாஸ்திரங்களை புறக்கணிப்பவர்கள் பக்குவத்தையோ சுகத்தையோ பரம இலக்கையோ அடைய முடியாது பார்த்தோம். அவங்க நரகத்தில் வசித்து கீழ்நிலை வாழ்விடங்களுக்கு வீழ்ச்சி அடைகிறாங்க. யாரு? அசுரர்கள். சாஸ்திரங்களை புறக்கணிப்பவர்கள் பகவான் அடைய முடியாது, நரகத்துக்கு தான் போவாங்க. ஆனா சாஸ்திரங்களை பின்பற்றுறவங்க நம்ம ஏற்கனவே படிச்சோம், எது கடமை எல்லாங்கிறதாருக்கு சாஸ்திர விதிகளை புரிஞ்சுக்கிட்டு படிப்படியாக ஏற்றம் பெற்று பகவானை அடைவார்கள் அப்படிங்கிறத பார்க்கணும். இதுல நம்ம எல்லாரும் மகிழ்ச்சியா வாழ்வோம், ஆரோக்கியமா அமைதியா வாழணும். அங்கங்கே நடக்கக்கூடிய அந்த போர்கள்லாம் நின்று எல்லாரும் வந்து அமைதியாக வாழக்கூடிய ஒரு சூழ்நிலையை ஏற்படுத்தணும்ட்டு பகவானை வந்து வேண்டி நம்ம வந்து ஒரு ரவுண்டு சாண்டிங் வந்து வீட்டுல போய்கிட்டு செய்யலாம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. பிரபுஜி ஓகேயா? ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. மாதாஜி நாளைக்கு ஃபுல் டே ஃபாஸ்டிங் இருக்கணுமாங்க மாதாஜி? இல்ல மாதாஜி, மதியம் வரைக்கும் இருக்கும். மதியம் வரைக்குங்களா மாதாஜி? அப்படியே நான் நினைக்கிறேன் உங்களுக்கு அப்படிதான் இருக்கு. ஃபாஸ்டிங் ஈவினிங் வந்து ஃபீஸ்ட் தான் சொல்லிட்டு. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. பொதுவா நம்ம ஆஃப் டே வந்து நம்மளோட குரு மகாராஜ்ல
அப்பியரன்ஸ் டேக்கு இருப்போம். ஆனா நாளைக்கு வந்து கிரகணம் இருக்கிறதுனால மத்தியானம் சாப்பிட முடியாது இல்லையா? அதனால ஈவினிங் வரைக்குமாவது மாதாஜி இருப்போம் அந்த மாதிரி. கிரகணம் வந்து ஒரு சொல்றாங்க 6 மணிக்கு மேலதான், 6 to 6:30 6:45 அவ்வளவுதான், ஷார்ட் டைம் தான் நம்ம இதுல. ஓகேயா? அதனால அந்த டைம்ல சாப்பிடாம இருந்துக்கணும். அதனால காலையில வேணா இருந்து மதியம் சாப்பிடலாம்னு நினைக்கிறேன். போடுவாங்க பாருங்க, நான் பக்தி யுகத்தை பார்த்துவேன்னு சொல்றேன். நான் எல்லாருடைய அப்பியரன்ஸ் டேலையும் ஹாஃப் டே ஃபாஸ்டிங் மாதாஜி சாண்டிங் பண்ணுவோம். இது இதுவும் அப்படிதான் இருக்கும்னு நினைக்கிறேன். நான் பார்த்து சொல்றேன் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஓகேயா? ஹரே கிருஷ்ணா. நம்ம லீவ் ஆயிக்கலாமா? வாஞ்ச Thank you, கல்பதாருக்கு Mataji. So much. Thank you. Hare Krishna, Mataji. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. வாஞ்ச Thank you. கல்பதாருக்கு கிருபா சிந்துப்தியை ஏவச்ச பतितனா பாவனேபியோ வைஷ்ணவேபியோ நமோ நமக. அந்த கோடி வைஷ்ணவ கிரந்தைக்கு ஜெய் நாமாச்சாரியர் ஹரிதாஸ் தாகூருக்கு ஜெய் ஸ்ரீல பிரபுபாதாவுக்கு ஜெய். All glories to assembled devotees. All glories to ஹரே assembled devotees. Hare Krishna, ஹரே Hare Krishna, ஹரே Krishna கிருஷ்ணா, Krishna, ஹரே கிருஷ்ணா மாதாஜி. Hare Rama.